Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna, Hare Hare. Hare Krishna. ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சல்லாக்கையே சக்ஷும் இளமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதினம் பூதலே ஸ்வயம் ரூபஹதாமாயம் ததா சிவபாத்தியம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீன பந்தே ஜகத்பதே गोपिका गोपिका हांता राधा कांता नमस्ते कंचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानु सुदेवी प्रियमानी हरि प्रिये वांच कल्पतराय कृप सिंधुये वस भजिनाना भावनीये वैष्णवी जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க அத்தியாயம் 3 நம்ம பார்க்க போறோம். கர்ம யோகம், செயலின் யோகத்தை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆன் பண்ணியா? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே. சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. நாம நேத்திக்கு பார்த்தது 2வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம் இல்லைங்களா? ரொம்ப அழகான அத்தியாயம் நேற்று பார்த்தது. அதாவது ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், அதாவது வர்ணாச தர்மத்தை நம்ம ஒரு சின்ன விஷயமா பார்த்தோம். இன்னைக்கு 3வது அத்தியாயத்துல, இந்த அத்தியாயத்துல 24வது பதத்துல ரொம்ப விரிவா நாமும் வர்ணாச தர்மத்தை இன்னும் விரிவா நம்ம பார்க்கலாம். சரி, நேற்று நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற பார்ப்போம். 28, 30வது பதம் வரைக்கும் இரக்கத்தை பத்தி அர்ஜுனன் 1வது அத்தியாயத்துல கவலைப்பட்டார் இல்லைங்களா? அதோட சாராம்சத்தை பகவான் விளக்க கொடுக்கிறார். நான் உடல் அல்ல, அந்த சாராம்சம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ அது இது ஏன்னா அவர் உறுதி இல்லாமல் இருக்கிறார். ஒரு திடமான ஒரு உறுதி கிடையாது அர்ஜுனன் கிட்ட. ஏன்னா முதல் அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி 5வது பதம் வரைக்குமே பாத்தீங்கன்னா அவர் திரும்ப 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 அதே தான் புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாம் எழுத்தாப்புல சித்தப்பா மாமா அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறாங்களேன்னு அவங்கள போய் சண்டை போடணுமா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே இறக்கப்பட்டு அப்படியே இருந்திருக்காரு இல்லைங்களா? அப்ப 7வது பதத்துல பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். அது உறுதியின்மை பகவான் கிட்ட சரணம் அடைகிறார். அதுக்கு பகவான் என்ன பண்றார்? 11ல இருந்து 30ஆம் பதம் வரைக்கும், அதாவது நான் உடல் அல்ல, அந்த சாராம்சம் மூலமா ஆத்ம தத்துவத்தை பகவான் ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுக்கிறார். இன்பன்மை 31ல இருந்து 37வது பதம் வரைக்கும் சொர்க்கம் அல்லது ராஜ்யம் இல்லைங்களா? இப்ப அந்த குருஷேத்திரத்துல போர் பண்ணும் போது யாராவது இறந்தாங்களோ கண்டிப்பாக அவங்க முக்தி தான் கிடைக்கும், அதாவது சொர்க்கம் கிடைக்கும்ன்றாரு. அப்படி இல்லைன்னா கூட சரி, நீ ராஜ்யம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்படின்றது ரொம்ப அழகா பகவான் அந்த 31ல இருந்து 37வது பதம் வரைக்கும் சொன்னார். அதாவது பாவ செயல்கள் 33ல இருந்து அதாவது 38, 53, அதாவது பக்தி செயல்பாடு பாவமே இல்லை, அந்த சாராம்சம் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஆத்ம தத்துவத்துல இந்த சூதல உடல்னா என்ன, சூட்சம உடல்னா என்ன, அதுக்குள்ள இருக்க ஆத்மானா என்ன அப்படின்றது ரொம்ப அழகா நம்ம விரிவா படிச்சுட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி குடும்ப பாரம்பரியம் பாருங்க, வர்ணாச தர்மத்தை தடுக்க முன்மாதிரியாக இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வர்ணாச தர்மத்தை நாம எப்படி கடைபிடிக்கணும்ன்றது இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் நமக்கு விளக்குறாரு. எப்படிப்பட்ட விளக்குறாரு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கடமை என்ன அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம இன்னும் விரிவா நமக்கு 24 பதங்கள் மூலியமா நம்ம விளக்கப்படுறார். ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருமனம் 41வது பதம், உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். பகவானுக்கு நாம சேவை செய்யணும். எந்த ஒரு விஷயமா எதுவா இருந்தாலும் சரி, பகவானுக்கு நாம நித்திய சேவகனாக இருந்து தொண்டு பண்ணணும்ன்றத போன அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா?
சரி. இன்னைக்கு அத்தியாயத்துல உள்ள சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம். இது கர்ம யோகத்துல 3வது அத்தியாயமா வருது. இப்ப கர்ம யோகம்னு சொல்லப்படுது, நாம என்னெல்லாம் செய்யறோமோ அதுதான் கர்மா. இல்லைங்களா? நம்ம சாப்பிடுறது கூட கர்மா தான். ஒரு துன்பத்த குடுக்குறோம் கர்மா தான். இப்ப ஒரு அதாவது ஒரு புண்ணிய காரியம் பண்றோம் அதுவும் கர்மா தான். சோ இந்த கர்மத்த நம்ம கர்மாவ எப்படி நாம செயல்படணும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க போறோம். நேத்தைக்கு பகவான் வந்து தத்துவத்த ரொம்ப அழகா குடுத்தார். ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தையும் 3த்தையும் குடுத்திருக்கிறார். இன்னைக்கு இத எப்படி நாம செயல்படுத்தணும்? நம்ம செயல்ல எப்படி செயல்படுத்தணும்? அப்படின்றது இந்த அத்தியாயத்தின் மூலியமாக பகவான் ரொம்ப அழகா நம்ம விளக்கப் போறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா, துரத்தல் அல்லது செயல். அர்ஜுனனுக்கு ஒரு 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 டவுட் வந்துருச்சு அர்ஜுனனுக்கு. துறவ பத்தி ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறார். ஏன்னா நேத்து அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாரு? "உன் கடமைய மாத்திரம் செய்யறதுக்கு மட்டும் தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அதன் மேல பற்றுதல் கொள்ளாதே" அப்படின்னு பகவான் சொல்றார். அப்புறம் ஏன் நீ வலிக்கட்டாயமே ஏன் இந்த இந்த என்ன வந்து சண்டை செய்ய வைக்கிறீங்க? அப்படின்னு கேட்கிறார். அது கேட்டது மாத்திரம் இல்லாம செயல்னா என்ன? துரத்தல்னா என்ன? அப்படின்ற சாராம்சம் மூலியமாக 1ல இருந்து 2வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் பகவான் கிட்ட கேட்கிறார். 3வதுல இருந்து பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து 18வது அதாவது 16வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, கேட்கிற விஷயங்கள் பகவான் குடுக்கிறார். நிஷ்காம கர்ம யோகத்துல, ஞான யோகத்திலையும் கர்மகாண்டத்துல, கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும் அப்படின்னு நாம 3ல இருந்து 16வது பதம் வரைக்கும் ரொம்ப அழகா நாம இதுல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை 17ல இருந்து 35வது புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்தணும் நாம. எப்படி நாம வந்து வீட்ல ஒரு ஹரே கிருஷ்ணா தந்தையா இருப்போம், ஒரு தாயா இருப்போம், இல்ல ஒரு அதிகாரியா இருப்போம், ஒரு சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருப்போம். நாம எப்படி இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய குடும்பம் இருக்கும். நம்ம ஒரு ஒரு இந்த நாட்டுக்கு ஒரு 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 பெரிய ஒரு மினிஸ்டரா இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். அப்ப அவர் எப்படி இருக்கணும்? அவர் ஒழுக்கமா இருந்தா தான் நாடு ஒழுக்கமா இருக்கும். இல்லைங்களா? இல்ல நாடு எப்படி போகும்? சோ அது மாரி ஒரு எடுத்துக்காட்டு. நாம் எப்படி இருக்கணும்ன்றது ரொம்ப அழகா பகவான் 17ல இருந்து 35வது பதம் வரைக்கும் நம்ம குடுக்குறார். அப்புறம் மிகப்பெரிய எதிரின்னு ஹரே சொல்லிட்டு கிருஷ்ணா நமக்கு நெறைய பிரபுஜி, சாரி பிரபுஜி, சவுண்ட் இல்ல, வால்யூம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் வால்யூம். வால்யூம் இல்லைங்களா? ஆமா ஆமா, வால்யூம் கம்மியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருக்கும் சவுண்ட் கரெக்ட்டா இருக்குங்களா? செக் பண்ணிக்கிறீங்களா? இல்ல என் ஆ சைடுல கரெக்ட்டா இருக்கு. ஓகே பிரபு, ஓகே பிரபு. என் சைடு கரெக்ட்டா இருக்கு மாதாஜி. உங்களுக்கு மெசேஜ் ஏதாவது சாட்ல போட்டிருக்காங்க, ஏதோ சரிம்மா. டிவோட்டி சவுண்ட் இல்ல. சரி, சரி. மிகப்பெரிய எதிரி யாரு? அப்படின்னு 36ல இருந்து 43வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா குடுக்குறாரு. மிகப்பெரிய எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, காமம். காமத்த 3 பிரிவா பிரிச்சு நம்ம குடுக்க போறார் இந்த அத்தியாயம் மூலியமாக. நாம நேத்து படிச்சோம் இல்லைங்களா? நம்ம எப்படி நம்ம செயல்படுறோம்? ஒரு பற்றுதல், ஒரு பொருள் மேல ஒரு ஆசைப்படுறோம், ஒரு உயிர் மேல ஆசைப்படுறோம். அது கிடைக்காம போகும்போது நமக்கு என்ன ஆகுது பாருங்க? காமம் உருவாகுது. காமத்தினால கோபம் வருது. கோபத்தினால நம்ம வீழ்ச்சி அடைகிறோம் இல்லைங்களா? இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா இந்த கடைசியில 36ல இருந்து 43வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா நமக்கு விளக்குறார். ஹரே கிருஷ்ணா. சரி. இப்ப இந்த இந்த படத்துல உள்ள இத பாருங்க. இந்த படத்த பாருங்க. ரொம்ப அழகான ஒரு ரதம். ஒரு ரதத்துல வந்து 5 விதமான குதிரைகள் ஓடின்னு இருக்கு. அத ஓட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாரதியா இருக்கிறார். அது உட்கார்ந்துருக்கு ஒரு பேசஞ்சர், ஒரு பயணியா இருக்கிறார். இல்லைங்களா? இந்த கு இந்த க இந்த கு இந்த வண்டியில உள்ள சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 விதமான குதிரைகள் சொல்றது நம்மளுடைய புலன்கள். 5 விதமான புலன்கள். இந்த புலன்கள் பாருங்க, கண்ணு, மூக்கு, காது, கை, வாய். சோ இந்த இந்த புலன்கள நாம கண்ட்ரோல் பண்ணணும். இந்த புலன்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணலன்னா, நம்ம என்ன ஆகும் தெரியுங்களா? கண்டிப்பா வீழ்ச்சி அடைவோம். கண்ணால பார்க்கிறது, காதால கேட்கிறது, கையால செயல்படுறது, வாயால பேசுறது, மூக்கால நுகருது. இந்த 5 விதமான புலன்கள நம்ம கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைங்களா? சரி. இப்ப இந்த குதிரை, இந்த 5 விதமான குதிரையும் கண்ட்ரோல் பண்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடிவாளம்ன்னு சொல்லப்படுது. அந்த அந்த அதாவது கண்ட்ரோல் பண்றதுக்குள்ள அந்த கயிறு வந்து மனமா சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் வேற பண்றாங்க. சரி, ஓகே. அப்போ மனமா சொல்லப்படுது. அதே மாரி இந்த ரதத்த வந்து இந்த ரதத்த வந்து கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நுண்ணறிவா சொல்லப்படுது. சோ இந்த ரதம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறதுக்காக தான் இந்த ஆத்மா வந்து இதுல பேசஞ்சரா உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்ப நாமெல்லாம் வந்து வந்து ஒரு பயணிகள் தான் நாம எல்லாமே. இந்த ரதத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த உடல்ல இருந்து நம்ம ஒரு பயணிகள் தான். இந்த உடல் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லைங்களா? இந்த உடல் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உடல் எதுக்காக செயல்படுது? நம்ம திருப்பியும் நம்ம சொந்த இடத்துக்கு போறோம். நம்ம சொந்த இடம் எங்கன்னு சொல்லப்போனா, பகவானுடைய வைகுந்தம் தான். பகவானுடைய வைகுந்தத்துக்கு நம்ம போனோம்னா, அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. இந்த புலன்கள கண்ட்ரோல் பண்ணணும். மனத கண்ட்ரோல் பண்ணணும். புத்திய கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைங்களா? இப்போ புலன்கள விட உயர்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மனம். மனதோட உயர்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு. இல்லைங்களா? இந்த மைண்ட். இந்த மைண்ட நாம கரெக்ட்டா வச்சுக்கணும்னா, பகவானையே மையப்படுத்தணும். பகவான மையப்படுத்தி, பகவானுடைய ஞானத்தோட நாம என்ன பண்ணணும்? கீதைய படிக்கணும். உபநிஷங்கள படிக்கணும். புராணங்கள படிக்கணும்.
அவருடைய லீலையை படிக்கணும், அவருடைய வைபவத்தை படிக்கணும். இந்த மாதிரி படிக்க படிக்க ஆன்மீக ஞானம் வளர வளர நம்ம என்ன பண்ணோம், மனம் கண்ட்ரோல் ஆகும். மனம் கண்ட்ரோல் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இந்த புலன்கள் ஃபுல்லா கண்ட்ரோல் ஆயிடும். அப்ப நம்ம கண்ணால பாக்குறது பகவானோட விக்கிரத்தை பார்ப்போம். மூக்கால நுகர்ந்து பாருங்க, பகவானுடைய மலர்களை கொடுத்தோன்னு மூக்கல் நுகர்ந்து பார்ப்போம். காதால கேட்கறது பகவான் அரிநாமத்தை காதால கேட்போம். கையால பகவான் விக்கிரத்தை தொட்டு அலங்காரம் பண்ணுவோம். வாயால பாருங்க பகவான் அரிநாமத்தை சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த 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 நுண்ணறிவு மூலியமாக, இந்த புத்தி மூலியமாக, இந்த மனம் மூலியமாக. அப்ப நம்ம போக வேண்டிய இடம் எங்க இருக்கும்? கரெக்டா நாம பகவானோட வைகுந்தம் நம்ம போயிடுவோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட குணமா இருக்கணும்னு பாருங்க. இதுதான் இந்த அத்தியாயத்தோட சிறப்பு சாராம்சமா நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இங்க வருவோம் இல்லைங்களா? யாராவது புக் வச்சிருந்தா மாதாஜி, ரேவதி மாதாஜி, பிரபுஜி எனக்கு 1வது ஸ்லோகம் 2வது ஸ்லோகம் படிங்களேன். படிக்கிறேன். हरे कृष्णा प्रभुजी. हरे कृष्णा माताजी. अर्जुन उवाच जयायसी शेत कर्मास्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मा योजयसि केशव. हरे कृष्णा प्रभुजी. ஸ்லோகம் 2வது பதம் படிச்சிருங்க மாதாஜி. हरे कृष्णा. व्यामिश्रेण वाक्येन बुद्धिमोहय शिव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयो अहम आप्नुयाम. हरे कृष्णा प्रभुजी. இந்த இடத்துல ரொம்ப அழகா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். முதல் ஸ்லோகத்துல பாருங்க, ரொம்ப அழகா கேட்கிறார். என்ன கேட்கிறார் பாத்தீங்கன்னா, ஜனார்த்தனனி, கேசவனி, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? 2 விதமான சாராம்சம் கேட்கிறார் பாருங்க அர்ஜுனன் கேட்கறது. பலநோக்கு செயல்களை விட, பலநோக்கு செயல்ன்றது நாம இந்த உடலை வச்சுக்கிட்டு சரீரத்தை வச்சுக்கிட்டு பந்தப்பட்ட வாழ்க்கையை வாடும் போது அதை விட சிறந்தது எதுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி. புத்தி சிறந்தது. இப்ப நம்ம அந்த 5 விதமான குதிரைகள் பார்த்தோம். அதை விட சிறந்தது எது? மனம் வரும். மனதோட சிறந்தது எது? புத்தி வரும் இல்லைங்களா? அப்போ இது ரெண்டுத்தையுமே இந்த இது சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு முதல் பதத்துல கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். 2வது பதத்துல பாருங்க, இந்த கேள்வியை அப்படியே கண்டினியூ பண்றார். 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவாயாக. அப்ப எனக்கு இதுல முடிவு சொல்லுங்க, நான் எது செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத அவர் கேட்கிறார். இப்ப நமக்கும் அப்படித்தானே இல்லைங்களா? இப்ப நம்ம குடும்பத்துல இருக்கோம், நம்ம குடும்பத்துல இருக்க ஒரு அண்ணனோ தம்பியோ ஒரு மாமாவோ மச்சானோ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதே நிலைமைதான் அர்ஜுனுக்கு அங்க இருக்கு. அதனால குழப்பம் அடைஞ்சு அர்ஜுனனை திருப்பும் வந்து பகவான் கிட்ட கேட்கிறார். அந்த ஸ்தானத்தை வந்து நாமளும் அது உணரப்போம். அதுக்கு பகவான் என்ன பண்றாரு பாருங்க, 6வது பதத்துல விளக்கம் கொடுக்கிறார். என்ன மாதிரி விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 6வது பதம் படிங்க. हरे कृष्णा. य कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा विद्यचारा स उच्यते. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன்ப பொருள்களால் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ரொம்ப அற்புதமா இதுக்கு பதில் கொடுக்கிறார். புலன்கள் சொல்லும் போது இந்த உடலுக்குள்ள புலன்கள், சாப்பிடுறதும் சரி, தூங்குறதும் சரி, பார்க்கறதும் சரி, இது எல்லாமே புலன்களோட செயல்படுறதுதான். இதை வந்து எப்படி சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த புலன்களை, இந்த உடலை பௌதிகத்துக்கு செயல்படாம பக்தி மார்க்கத்துல செயல்படும் போதுதான் நாம முக்தி கிடைக்கும். நம்ம பௌதிகம் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஒரு ஆசை இருக்கும். பௌதிகம் சொன்னாவே நமக்கு ஒரு ஆசை வந்துடும். என்ன மாதிரி ஆசை? பணம் சம்பாதிக்கணும், சுகமா இருக்கணும், ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும், அப்படி அந்த மாதிரி ஆசை தான் பட்டுன்னு இருக்கும். அதே ஆன்மீகத்துல வந்துருப்போது பாத்தீங்கன்னா அந்த ஆசை இருக்காது. நமக்கு தேவையில்லைன்னு வரும். நமக்கு இது போதும்னு நினைக்கும். எல்லாரும் நல்லபடியா இருக்கும்னு நினைக்கும். எல்லாரும் கொடுத்து உபயோகம் பண்ணணும், எல்லாரும் கொடுத்து நல்லா இருக்கணும்னு நினைப்போம். சோ இந்த மாதிரி செயல்பாடு ஆன்மீக தன்மையில வரும். அப்ப புலன்கள் செயலை கட்டுப்படுத்தி
அதே சமயத்தில் புலன்ப பொருட்களை மனதை அலைபாய விடுபவன் தன்னை முட்டாளாக்கிறான். சரி, இப்ப இந்த துறவை பத்தி முதல்ல படிப்போம். துறவுனா என்னன்னு பார்ப்போம். துறவுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா உண்மையான துறவுன்னு சொல்ல போனா என்ன தெரியுங்களா? பற்றற்ற தன்மையா இருக்கணும். பற்றற்ற தன்மை நம்ம என்ன சொல்ல வரோம்? இப்ப குடும்பத்துல வந்து ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ ஆசை இல்லாம நம்ம வாழ்க்கையை கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், அந்த பற்றே சிறந்ததுன்றாரு. அதுதான் உண்மையான துறவுன்றார். உண்மையான துறவு. இப்ப துறவுற போறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சமுதாயத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு எங்கேயாவது காட்டுல போய் உட்காருவாங்க. இல்லைன்னா ஒரு நதிக்கரையில போய் உட்காருவாங்க. உட்கார்ந்து அங்க போய் பகவானுக்கு தியானம் பண்ணுவாங்க. பகவானுக்கு ஹரிநாம சொல்லி தியானம் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு துறவு தான். இதுவும் முக்தி கிடைக்கும். இதுக்கும் முக்தி கிடைக்கும். ஆனா குடும்பத்தோட இருந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு பற்றற்ற தன்மையா செயல்படுறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான கர்ம யோகி. அவன் தான் உண்மையான கர்ம யோகி. காட்டுல போய் உட்காந்துக்கிட்டு சமுதாயத்தையும் குடும்பத்தையும் விட்டு உட்கார்ந்து இருக்கான் பாருங்க, அவனும் ஒரு யோகி தான். அவனை விட சிறந்த யோகி எது சொல்றாரு? குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையா நீ செயல்படுற பாரு, நீதான் கர்ம யோகின்ற. ஆனா அதே டைம்ல மனதை அலைபாய விடுறான் பாரு. அந்த குடும்பத்தோட இருக்கும்போது பௌதிகத்துல போவான். சில நேரத்துல குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? பணம் சம்பாதிக்கணும், இல்ல குழந்தைகள் நல்லபடியா சேர்க்கணுமே, நல்லபடியா லிஃப்ட் பண்ணுமே, அந்த மாதிரி செய்யும் போது சில நேரத்துல பௌதிகத்துல போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் போகக்கூடாதுன்றதுதான் பகவான் வந்து இந்த கர்ம யோகத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கும். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் பாருங்க. இது வந்து இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்களே, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதர். இவர் பேரு பரதர் சொல்லுவாங்க. ஒரு பெரிய நம்ம அகண்ட பாரத தேசத்துக்கு ஒரு சக்கரவர்த்தியா இருந்தவர் ஜடபரதர். அவர் நல்ல ஒரு ராஜ்யம் கொடுக்குறாரு மக்களுக்கு. நல்ல ராஜ்யம் கொடுத்து மக்களை நல்ல சிறப்பா வச்சிருக்காரு. வச்சிருந்த பிறகு அவர் என்ன பண்றார்? அவர் நம்ம படிச்சோம் இல்லையா? அதாவது வர்ணாச தர்மத்துல சத்திரனுக்கு என்ன கடமை நம்ம படிச்சோம். அவருடைய கட்டுப்பாடு என்னன்னு படிச்சோம். சத்திரனுக்கு என்ன பண்ணுவாரு? அவரு பிரம்மச்சாரி விரதம் இருக்கு தேவையில்லை. ஆனா வந்து 50 வயசு வரைக்கும் அவரு கரகசனா இருக்கலாம். 25 இருந்து 50 வயசு கரகசனா இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணும்? வனப்பிரசம் போய் ஆகணும். எங்க போனா காட்டுக்கு வந்தாகணும். எல்லா சத்திரியுமே அப்படிதான் இருந்து ஆகணும். அதுதான் அவனுடைய கடமை அது. அப்போ அவர் என்ன பண்றார்? அந்த நாட்டை வந்து தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிட்டு, அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு வர்றாரு. காட்டுல வந்து இங்க வந்து தியானம் பண்றாரு. பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து யாகம் பண்றார், தியானம் பண்றார், இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி செய்யும் போது அவருடைய கோலங்கள் பாருங்க, ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறார். அவருடைய கடமையை கரெக்டா செய்யறாரு. ஆனா இந்த வந்த இடத்துல ஒரு சின்ன குழப்பம். என்ன குழப்பம்னு பாத்தீங்கன்னா, ஒரு நதிக்கரை ஓடி இருக்கு. அவர் உட்கார்ந்து காட்டுல உட்கார்ந்து இடத்துல ஒரு பக்கத்துல ஒரு நதி போயிட்டு இருக்கு. அந்த நதிக்கரை ஓரமா ஒரு மான் ஒண்ணு, ஒரு தாய் மான், ஒரு பெரிய மான். அந்த மானை பார்த்துட்டாரு. அந்த மான் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மான் தண்ணி குடிக்க அந்த ஆத்தங்கரையில தண்ணி குடிக்க போகுது. அப்ப அந்த நேரத்துல ஒரு விலங்கு ஒண்ணு, பெரிய விலங்கு ஒண்ணு, அதை சாப்பிடக்கூடிய விலங்கு ஒண்ணு, சிங்கமோ புலியோ ஏதோ ஒண்ணு, ஒரு சவுண்டு கொடுத்தது. சவுண்டு கொடுத்த உடனே இந்த மான் என்ன பாத்தீங்கன்னா, தண்ணி குடிக்கும் போது அது அந்த பயத்துல எகிரி குச்சிது. அதுக்குள்ளார அதுக்கு வயிற்றுக்குள்ள ஒரு குட்டி இருக்கு. அது குதிக்கும் போது அந்த குட்டி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தரையில விழுந்துருச்சு. தரையில விழுந்த உடனே இந்த மானை குதிச்சது பாருங்க, குட்டி தரையில விழுந்துச்சு. இப்ப தாய்மான் வந்து தண்ணியில விழுந்துருச்சு. தண்ணியில விழுந்த உடனே அது ஆத்தோட அடிச்சும் போச்சு தாய்மான். அப்ப குட்டி மான் மட்டும் இங்க வந்து கரையில கிடக்கு. இது எல்லாமே ஜடபாரதர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டே இருந்தவர் என்ன பண்றாரு? இந்த விலங்குலாம் நிறைய விலங்குலாம் பெரிய பெரிய விலங்குலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பிடிச்சி அடிச்சு சாப்பிட்டுருமே இந்த மானை. சரி, அதை போய் காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு? ஒரு நல்ல குணத்தோட இருந்துக்கிறார். ஏன்னா ஒரு நாட்டு சக்கரவர்த்தியா இருந்தாரு இல்லையா? இவர் என்ன பண்ணாரு? போய் அந்த மானை போய் காப்பாத்துறது, அதை தொடச்சி கிடிச்சு சுத்தப்படுத்தி அதை வந்து இது பண்ணிருக்காரு. அந்த மானை என்ன பண்ணுது? இவதான் நம்ம தாயின்னு நினைச்சுக்கிட்டு அவரை சுத்தி வந்துகிட்டு அங்க எங்க போய் விளையாடி கிடக்குது. அவரும் இந்த மாடு ரொம்ப அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டியா இருக்கு, அதுவும் கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்குது, அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு, ஆகாரம் எல்லாம் கொடுத்துருக்காரு, அது கூட தாய் போல வச்சு பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலை 2 பேருமே என்ன பண்றாங்க? மானோட அதிகமாக பற்றாயிட்டார். மான் கூட இருந்து அதிகமான பாசத்தை கொடுத்துட்டார், அதிகமான பற்று. அது உக்காந்தாலும் சரி, நின்னாலும் சரி, போனாலும் சரி, வந்தாலும் சரி, அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இதுக்கப்புறம் அந்த மானு வந்து அது மாதிரி வந்து ஒரு ஸ்டேஜ்ல வளர சில ஸ்டேஜ்ல இவருடைய வாழ்க்கை முடிய ஸ்டேஜ் வந்துச்சு. யாருக்கு? ஜடபரதருக்கு. அப்ப ஜடபரதர் வாழ்க்கை முடிகிற டைம்ல அவர் என்ன பண்றார்? இந்த மானையே நினைச்சுட்டு இருக்கார். மானையே சதா நேரமும் மானை நினைச்சிருந்த போது இறக்கும் தருவாயில கூட மானையே நினைச்சார். நினைச்ச போகும்போது
அவர் இறக்கும் தருவாயில மான பற்றி நினைச்சதுனால அடுத்த பிறவி மானாவே பிறந்தார். எவன் ஒருவன் இறக்கும் தருவாயிலே அரிநாமத்தை சொல்லாம பற்றோட இருந்து என் குழந்தைகளை பார்த்துக்கணும், வீடு பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும், கணவரை பார்த்துக்கணும், சமுதாயத்தை பார்க்கணும் எந்த ஒரு மனுஷனும் சொல்றானோ, கண்டிப்பா நினைக்கிறானோ, அவன் அந்த பிறவி அடுத்த பிறவி அதுதான். இது நாம சொல்லல, வேதம் சொல்லுது. அப்போ மான நினைச்சதுனால அவர் அடுத்த பிறவி மானாவே பிறந்தார். இது வரைக்கும் அந்த கதை நிறுத்திப்போம். இதுக்கு மேல நாம அடுத்த அத்தியாயத்துல வரும்போது இதை பத்தி விரிவா படிக்கலாம். இது எதுக்கு சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, அவர் செய்ய வேண்டிய காரியம் என்ன? வனப்பிரசம் வந்திருக்கிறார். வனப்பிரசம் வந்து வாழ்க்கைய சமுதாயத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு வந்திருக்கிறார். காட்டுக்கு வந்த இடத்துல அந்த வேலையை செய்யாம அவர் என்ன பண்றார்? ஒரு மான் மேல பற்று வச்சுட்டார். பற்று வச்சதுனால அவர் வந்த வேலையை கூட்டமா செய்ய முடியும். அதுதான் பகவான் இந்த பதம் மூலியமா சொல்றார். அதாவது புலனின்ப பொருள்களை மனதை அலைபாய விடுபவன். நீ செய்ய வேண்டிய வேலையை செய்யாம தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அறியப்படுகிறான். அப்ப வந்த இடத்த விட்டுட்டு இவர் என்ன பண்றார்? மித்தியாசாரா மாதிரி இருக்கார். மித்தியாசாரான்றது ஒரு போலி மனிதன். அப்ப நம்ம வாழ்க்கையில பாருங்க, நாமளும் பாருங்க, குடும்பம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, ரெண்டாவது நமக்கு மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, பேரப்பன், சமுதாயம் இருக்கு. பிரச்சனை இல்லை. இது எல்லாமே வாழ்க்கையில எல்லாருக்கும் இருக்கும். ஆனா வந்த காரியம் என்ன? நாம இந்த உலகத்துக்கு வந்த காரியம் என்ன? இது எல்லாமே வந்து மக்கள், மனைவி, எல்லாமே வந்து நம்ம சமுதாயத்துல, நம்ம குடும்பத்துல ஒரு அங்கம் தான் இவங்கெல்லாம். இதெல்லாம் ஒரு அங்கம் தான் இல்லைங்களா? அந்த அங்கத்தையும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஆனா இது இல்லாம பகவானுக்கு மையப்படுத்தி நம்ம செயலா இருக்கணும். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆச்சு. திருமணம் ஆன பிறகு நமக்கு ஒரு குழந்தை வேணும். அப்ப குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானுக்கு ஹரிபக்தியோட, அதாவது பகவானுடைய பகவத் பக்தனாக இருக்கவன் என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? பகவான்கிட்ட வேண்டுவான். கண்டிப்பா, பகவானே எனக்கு நீ கிருஷ்ணா, நீ எனக்கு மகனாக பெறு. ராதை தாயே, கனகவலி தாயே, எனக்கு மகளாக வந்து பெறு. அப்படிதான் தாம்பத்திய வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அண்ணனையே பக்தியில உள்ளவன். அப்ப அங்க காமமே இருக்காது, அங்க மோகமே இருக்காது. அது தன்னுடைய கடமை, அது கடமையோட செய்வான். இதுதான் கர்ம யுகத்துல பகவான் ரொம்ப கொடுக்கும். அதை விட்டுட்டு போலி மனிதர் காமத்திலையும் கோபத்திலையும் அந்த மாதிரி வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு பிறக்க வேண்டிய பிள்ளைகளும் தவறான வழியில பிறப்பாங்க. நம்ம கடமையை அங்கிருந்து நம்ம ஸ்லிப் ஆகிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ உண்மையான துறவு என்னன்னு பாருங்க. பற்றற்ற தன்மையா இருக்கிறது தான் உண்மையான துறவு. கற்பனை கலந்தது பௌதிகம். அது கற்பனை கலந்துச்சுன்னா அது பௌதிகம் ஆயிடும். இவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க அழகா இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, அது கற்பனை. அந்த கற்பனையில போகும்போது பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுறோம், அது பௌதிகத்துல கொண்டு முடிச்சிடும். இன்னும் விரிவா படிக்கணும்னு 2வது லெவலுக்கு வாங்க, ரொம்ப அற்புதமா படிக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நீங்க பேசிக் லெவல்ல இருக்கனால ஒரு அளவுக்கு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனா நிறைய சொல்லிட்டே போலாம். இது உண்மையும் பொய்யும் அது நம்ம ஆராயணும். உண்மையும் பொய்யும் ஆராயணும். இப்போ ஒரு ஜடபரதரா இருக்கிறவரு, ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தியா இருந்தவர், நல்ல ஒரு ஒரு அகண்ட பாரதத்தை நல்லபடியா கொண்டு போனவர், கடைசியில காட்டுல வந்தவர் என்ன ஆயிட்டார் பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை போயிட்டார். கடைசியில அடுத்த பிறகு மானாவே பிறந்துட்டார். இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த கதையை. அப்போ பற்றின்மை வளர்த்து கொள்ளும் உண்மையான வழி அதுதான். நமக்கு பற்று இல்லாமல் நம்ம வளர்க்கணும். அப்ப துறவு என்றால் என்ன நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? குடும்பத்தோட இருக்கணும். வனப்பிரசம் இப்ப நம்ம காட்டுக்கெல்லாம் போக முடியுமா? அந்த காலத்துல போனாங்க, காட்டுக்கு போவாங்க. நம்ம காட்டுக்கு போனா இப்ப போனா பிடிச்சுப்பாங்க போலீஸ், ஃபாரஸ்ட் போலீஸ் பிடிச்சுப்பாங்க. நாம என்ன தெரியுமா பகவான் சொல்றாரு? இந்த கலிகாலத்துல வீட்டுல குடும்பத்தோட வாழுங்க, பற்றற்ற தன்மையா வாழுங்க. குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையா பகவானை மையப்படுத்தி செய்யுங்க. அதுதான் உண்மையான துறவுன்ற, அதுதான் உண்மையான கர்ம யோகின்ற. அவன் தான் உண்மையான கர்ம யோகின்ற. இதுக்காக நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும், அங்க போகணும், இங்க போகணும், நம்ம அது போகணும் அவசியமே கிடையாது இல்லைங்களா? அதாவது 50 வயசுக்கு அப்புறம் நீ வனப்பிரச வாழ்க்கையை வாழணும். வீட்டுல இருந்து 50 வயசுக்கு அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம 50 வயசுக்கு அப்புறம் நம்ம வனவாச வாழ்க்கை வாழணும். வீட்டுல குடும்பத்தோட புருஷன், பொண்டாட்டி, மனைவி, மக்கள் எல்லாமே இருப்பாங்க. ஆனா அங்க இருந்து பற்றற்ற தன்மையா நம்ம காட்டுல போனா எப்படி வாழ்வோமோ அதே மாதிரி நம்ம குடும்பத்துல வாழணும். அப்ப எப்படி பண்ண சொல்லுவோம்? வாழ்க்கை எப்படி சிரிப்போம்? அழகா சின்னதா சுருக்கி, ரொம்ப பிராண்டா பண்ண மாட்டோம். ஒரு பெரிய வீடு வேணும், ஒரு பெரிய எனக்கு 60 வயசு ஆகி போச்சுப்பா, நான் செட்டில் ஆகணும்பா, எனக்கு பெருசா ஒரு வீடு வேணும், மெத்து வேணும், 2 ஏசி வேணும், பாத்ரூம் ஏசி வேணும், அப்படி இப்படி ஆசைப்படவே மாட்டோம். ஒரு காட்டுல போனா எப்படி வாழ்வோமோ அந்த வாழ்க்கையை வாழலாம் பாருங்க. 50 வயசுக்கு அப்புறம் அவன் தாங்க கர்மயோகி. சிக்கனமா வாழ்வான், ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருப்பாரு, பகவான் ஹரிபக்தியோட இருந்து வாழ்ந்துப்பாரு. இவன் தான் உண்மையான கர்மயோகின்ற. தன்னையே முட்டாளாக்கிறான் பாருங்க. அதுக்கப்புறம் 60 வயசு நான் சுகமா இருக்கணும், பிக்சட் டெபாசிட் போட்டுக்கணும், எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க. அவன் கண்டிப்பா கர்மயோகியா இருக்க முடியாது.
அதுதான் பகவான் சொல்றார், என் மேல நம்பிக்கை வச்சு நீங்க பக்தி கொடுங்கன்ற. பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும். பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க தான் பௌதிகத்துல போவாங்க. அப்ப அவன் பிராமண குவாலிட்டியே கிடையாது. இதை பத்தி இன்னும் விரிவா படிப்போம். உண்மையான துறவுன்னு சொல்றது உடைமை உணர்விலிருந்து விடுபட்டு இருந்த. உண்மையான துறவுன்னு சொல்றது உடைமை உணர்விலிருந்து, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளை, என்னுடைய சமுதாயம், என்னுடைய இப்படி இப்படி நினைச்சுட்டே இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு பந்தப்படுத்தும். அந்த உணர்வுல இருந்து விடுபட்டுருக்கணும். அவங்க எல்லாம் என் வீடுதான், அதெல்லாம் என் குழந்தை தான், என்னுடைய பேர பிள்ளை தான், இதெல்லாம் என் சமுதாயம் தான் இருக்கணும். ஆனா அதுல இருந்து பட்டற்ற தன்மை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். இதுதான் உண்மையான துறவுன்றார். அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டு இருந்தார். அனுபவிக்கும் இயற்கைன்னு என்னன்னு பாருங்க, இந்த பிரகிருதி, இந்த இயற்கை, இந்த எல்லாமே இதெல்லாம் மாய, இதெல்லாம் மாய. சோ இதுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும் இல்லைங்களா? அவன் தான் உண்மையான துறவு. ஆனா செயல்களை நிறுத்துவதல்ல. அதுக்காக குடும்பத்தை விட்டு நம்ம வெளியே வரக்கூடாது, குடும்பத்தோட இருக்கணும். குடும்பத்தோட இருந்து நாம பற்றற்ற தன்மையை செய்யறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான துறவு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப கற்பனை பாருங்க, ஆன்மீக வாழ்க்கை என்றால் குடும்பத்தை விட்டு செல்வதல்ல. இது தேவையில்லாத கற்பனை. இப்ப சில பேர் பயந்துகிட்டு என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்டையும் கணவர்கிட்டையும் சமுதாயத்துக்கிட்டையும் கடன் வாங்கிட்டு இதெல்லாம் பண்ண பயந்துகிட்டு எங்கேயாவது போய் வனவாசம் போய் உட்காரலாம், எங்கேயாவது போயிடலாம், ஓடிடலாம். அது மகா பாவம். அது மகா பாவம். அது தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யணும். அந்த கற்பனையை வளர்த்துக்கவே கூடாது. தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு, அதுதான் ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பிள்ளைய ஒரு வேத பாடசாலையில அவனுக்கு படிக்க வச்சு வேத ஞானத்தை கொடுத்து, ஆன்மீக ஞானத்தையும் பௌதிக ஞானத்தையும் கொடுத்துட்டு அவனை ஒரு வேலையில உட்கார வச்சு, அவன் தன் கால நின்ன பிறகு, அவன் தாயை காப்பாத்துற அளவுக்கு அவன் திறமையை ஆயிட்ட பிறகு, நீ அதுக்கப்புறமா வனவாசிய வாழ்க்கை வாழ், அதுக்கப்புறம் பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ், அதுக்கப்புறமா நீ சன்னியாசி வாழ்க்கை வாழ், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது உன்னுடைய கடமைன்ற. அந்த கடமையை செய்யாம நீ வீட்டை விட்டு வெளியே வர்றது அது மகா பாவம் சொல்றாரு இல்லைங்களா? அப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்ன நினைக்குது பாருங்க இந்த ஸ்லோகம் மூலியமாக. நேர்மையும் கடமை மிக்க கிரகஸ்தர் பற்றுதல் கொண்ட சன்னியாசியை விட மேன்மையானவர். ஒரு கிரகஸ்தன், ஒரு குடும்பத்துல உள்ளவன் பாருங்க, நேர்மையாக கடமை, நம்மளுடைய கடமை இது, பிள்ளைகளை நல்வழியில வளர்க்கணும், சமுதாயத்தை நல்வழியில நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவன் பாருங்க, அவன் உண்மையான யோகின்றார். சன்னியாசியை விட உயர்ந்தவனன்றார். ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? சரி, உண்மையும் பொய்யும் பாரு. ஆன்மீக முன்னேற்றம் எண்ணங்களின் தூய்மை தான் இருக்கிறது. ஆன்மீக வாழ்க்கையில தூய்மை தான் இருக்கும். அதே பௌதிக வாழ்க்கையில பாருங்க ஜிக்ஜக்கா இருக்கும். இப்படி போலாமா, அப்படி போலாமா, இப்படி போலாமா. ஆன்மீக வாழ்க்கை அப்படி கிடையாது, ரைட்டா ஒரே மாதிரிதான் போகும். அதே மாதிரி இப்ப இன்னைக்கு பகவானுக்கு ஹரிபக்தியோட நாம பாராயணம் பண்ணோம்னா கண்டிப்பா பாராயணம் பண்ணணும். அந்தந்த காலகட்டத்துக்கு கரெக்டா சாஸ்திரம் என்ன சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுதோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம் ஆன்மீகவாதி. ஆனா பௌதிகவாதி இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படி தள்ளி போடுவோம். அப்போ அது என்ன போடும், அது பந்தப்படும், நம்மளை மந்தப்படுத்தும் இல்லைங்களா? அப்போ பொய்யான ஆன்மீகம் சமுதாயத்திற்கு என்றைக்குமே தொல்லை. ஆன்மீக வாழ்க்கைன்றது ஆன்மீகத்துல பூர்ணமா நாம ஐக்கியமாகணும். ஆனா அதுக்காக நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது, சமுதாயத்துல பிரச்சனையே வராது, பிரச்சனையே வராது. அந்த வாழ்க்கையை அனுபவிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு அதுல புரியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப அடுத்த பதம். இப்ப நம்மளுடைய கடமையை பத்தி பார்க்கணும். இது யாக சக்கரம் சொல்லப்படுது. இப்ப யாக சக்கரம் சொல்லும் போது சத்திரனுக்கு என்ன கடமை, பிராமணுக்கு என்ன கடமை, வைஷ்ணுக்கு என்ன கடமை, சூத்திரனுக்கு என்ன கடமை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று நம்ம படிச்சோம் வர்ணாசிர தர்மம் மூலியமாக இல்லைங்களா? இப்ப ஒரு பிராமண குவாலிட்டியில என்ன பண்ணுவாரு, பிராமணா இருக்கிறவரு, பிராமண ஒரு பிறப்பால் பிராமணன் இல்லை, அவரும் ஒரு பிராமணன் தான். பிறப்பால் பிராமணன் பண்ண புண்ணிய காரியத்தினால்தான் அவர் இந்த பிறவில பிராமணனா பிறந்திருக்கிறார். ஒரு சூத்திரனா இருக்காரு பாத்தீங்களா, அவரும் பிராமண கோலத்துல வர முடியும். வேதத்தை படிச்சா, பகவானை மையப்படுத்தி செயல்பட்டா அவரும் பிராமணனா ஆக முடியும். யாரா இருந்தாலும் சரி, சத்திரனா இருந்தாலும் சரி, சூத்திரனா இருந்தாலும் சரி, வைஷ்ணனா இருந்தாலும் சரி, அவங்க கடமையை கரெக்டா செய்யணும். வேதங்களை படிக்கணும், சாஸ்திர சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்ணணும். யார் பண்ணுவான், ஒரு பிராமணன் பண்ணுவான், பிராமண குவாலிட்டியில உள்ளவன் பண்ணுவான் இல்லைங்களா? அப்போ அவருடைய கடமையை அவன் செய்யறான். வைஷ்ணவ என்ன பண்றான், வியாபாரம் பார்ப்பான், விவசாயம் பார்ப்பாரு, கவர்மெண்ட் கரெக்டா கப்பம் கட்டுவாரு. யாரு, ஒரு வைஷ்யர். சூத்திரர் என்ன பண்ணுவாரு, ரோடு போடுறது, அப்புறம் வேத பாடசாலை உருவாக்கி கொடுக்கறது, மற்ற சமுதாயத்துக்கு எல்லா சமுதாயத்துக்கும் நல்வழியில பண்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ சுகாதாரம் விஷயத்துல எல்லா விஷயத்திலும் அவர் கரெக்டா பண்ணுவார். யாரும் ஒரு சத்தியனோட கடமை. சூத்திரம் பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் அவர் வேலை செய்வார்,
ஹாப்பியா இருப்பார், நல்ல வேலை, குடும்பத்தை நிறைய குழந்தைகளை பெற்றுப்பார், நல்லபடியா வளர்ப்பார், நல்ல வேதத்தை படிக்க வைப்பார், எல்லா வேலையும் செய்வார், சூக்கிறார். அப்படிதான் சமுதாயம் கட்டமைக்கப்பட்டது பகவானால. அந்த 4 வர்ணங்களும் 4 விதமான கடமையும் 4 விதமான கட்டுப்பாடுகளும் கரெக்டா செஞ்சாதான் இந்த யாக சக்கரம் கரெக்டா மழை வரும், கரெக்டா அந்த காலகட்டத்துக்கு நேர கரெக்டா எல்லா விதமான செயல்பாடு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிராமணன் வந்து சொல்லுவான், அது சொல்ல வரல, அது வந்து இப்ப நடைமுறையில உள்ள சொல்றேன், நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைப்பான். சத்திரியன் நான் தாண்டா உயர்ந்தவன், நான் தான் நாட்டை கண்ட்ரோல் பண்றவன். வைசியன் என்ன சொல்றான், நான் தாண்டா எல்லாருக்கும், நான் கவர்மெண்ட்டுக்கே வரி கட்டுறவன்டா, நான் தாண்டா விவசாயம் பாக்குறேன், நான் தாண்டா கோமாதா பராமரிக்கிறேன். இவன் சூத்திரம் சொல்ல, நான் இல்லாம நீங்க 3 பேருமே இல்ல அப்படின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த யாக சக்கரம்ன்றது செதஞ்சு போகும், செதஞ்சு போகும். இது சிதையாம இருக்கணும்னா நம்முடைய கடமை என்ன, நம்ம என்ன செயல்படுறோமோ அந்த கடமையை கரெக்டா ஃபாலோ பண்ணணும், அந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும். பண்ணும்போது பாருங்களேன், கரெக்டா அந்தந்த காலகட்டத்துக்கு நேரா மழை பெய்யும், அந்த காலகட்டத்துக்கு நேரா சூரிய பகவான் நமக்கு அருள் கொடுப்பார், சந்திர பகவான் அருள் கொடுப்பார், எல்லா தேவர்களும் அருள் கொடுப்பாங்க, மழை வரும். அதே மாதிரி தானியங்கள் நிறைய கிடைக்கும். அந்த தானியத்தை நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு பிரசாதமா ரெடி பண்ணி அவருக்கு ஆஃபர் பண்றோம், நெய்வேத்தியம் பண்றோம். அந்த பிரசாதத்தை நெய்வேத்தியம் பண்ண பிறகு அதை நாம மகா பிரசாதமா எடுத்து நம்ம உண்ணும் போது பாருங்க, நிறைய பாவம், நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் போயிடும். போன பிறவில இந்த பிறவில செஞ்ச பாவம் எல்லாமே போயிடும். இது ஒரு யாக சக்கரம். இந்த யாக சக்கரத்தை யார் ஒருவன் கரெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவன் கண்டிப்பாக முக்தி அடைவான். இது வேதம் சொல்லப்படுது. இதுக்கு ஒரு அழகா விளக்கம் கொடுக்கலாம் பாருங்களேன். இப்ப இந்த யாக சக்கரத்தை நம்ம எப்படி பண்ண முடியும், கடினமான செயலா தெரியும் இல்லையா? நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த கலிகாலத்துல இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் பகவான் சைத்தன்யர் என்ன பண்றாரு, ஒரு 480 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த கலிகாலத்துல 480 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அகண்ட பாரத தேசத்துல முகலாயர் பேரரசு கண்ட்ரோல்ல இருந்தது, ஒரு 480 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பகவான் சைத்தன்யர் அவதாரம் கொடுக்கிறார். பகவான் சைத்தன்யரை பத்தி நம்ம முதல்ல விளக்கம் படிப்போம். பகவான் சைத்தன்யர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரே தான். கிருஷ்ணரும் ராதையும் கலந்தாப்புல 2 பேருமே வந்து பிறந்தவங்க தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி மூலியமா நம்ம சொல்லலாம். என்ன ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா, யசோத தாய், அதாவது பகவானோட தாய் என்ன பண்றாங்க, ராதையை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ராதைய. அப்ப ராதை தாய் வராங்க. அப்ப அவங்களுக்கு வயசு பாத்தீங்கன்னா ஒரு 8 வயசு நடக்குது. ராதைக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க இன்னைக்கு பிரசாதம் பண்ணாங்கன்னா அடுத்த செகண்ட் அது டிஷ்ஷை செய்ய மாட்டாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு வரம் கொடுத்துருக்காங்க, ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க தாய். துர்வாச முனிவர் அவருக்கு அந்த தாய்க்கு வரம் கொடுத்துருக்காங்க. அதேதான் குந்தி மகாராணிக்கும் அந்த வரம் கொடுத்திருக்காரு, அது திரௌபதிக்கும் அவர் வரம் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி ராதாக்கும் அந்த வரம் கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்றாங்க, யசோதா தெரிஞ்ச பிறகு யசோதா வந்து ராதையை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வா, சமையல் பண்ணி கொடு, பிரசாதம் பண்ணி கொடு அப்படின்னு. அந்த அம்மாவும் தாயும் வந்து என்ன பண்றாங்க, வீட்டுல அழகா பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அந்த பிரசாத பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை வச்சு சாப்பிடுறாங்க. யசோதா சொல்லுவாங்க, என்ன அற்புதமான செயல்பாடு, என்ன அற்புதமான பிரசாதம் இது, நீ கண்டிப்பா எனக்கு மருமகளா வரணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தாயோட கையில வந்து ஒரு கட்டிடுறாங்க, ஒரு சங்கு மாதிரி கயிறு வச்சு கட்டிடுறாங்க. கட்டினது மாட்டே இல்லாம கையில வந்து மஞ்சள் தடவி விட்டுறாங்க. ஏன்னா வந்து வடநாட்டுல எல்லாம் வந்து அது ஒரு சம்பிரதாயம். நம்ம வீட்டுல ஒரு பெண்ணை ஒரு திருமணம் பண்றதுக்காக ஒரு நிச்சயதாம்பலம் பண்ணும்போது கழுத்துல ஒரு பொட்டு கட்டி விடுவாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு சேலம் மாத்தி கொடுப்பாங்க, ஏதோ ஒண்ணு செய்வாங்க இல்லையா, சம்பிரதாயம் செய்வாங்க இல்லையா. அது மாதிரி வடநாட்டுல வந்து ஒரு சங்கு மாலையை வச்சு கையில கட்டி விட்டுட்டு கையில மஞ்சள் தடவி விட்டானா இந்த பெண் வந்து இந்த குடும்பத்துக்கு அவ மருமகளா வருவா ஃபியூச்சர்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பிரதாயம். சோ அந்த சம்பிரதாயத்தை யசோதா செஞ்சுட்டாங்க. உடனே தாய் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து பார்த்துட்டு வெக்கப்பட்டு கனகவல்லி தாய் அங்கிருந்து வெளியே விடைட்டாங்க, கூச்சப்பட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா அந்த வீதியில வரும்போது எல்லாருமே பார்த்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ராதே, உன்னை என்ன யசோதாய் உன்னை வளைச்சு போட்டாலா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா கிண்டல் பண்ண ஆரம்பிச்ச உடனே இவர் பார்த்தாங்க, இது சரியா வராது, இது கையில வேற மஞ்சளா இருக்கு. உடனே ஒரு பக்கத்துல ஒரு குளக்கரை இருக்கு, ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல அந்த கையை கழுவிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் பாக்குறாங்களே சொல்லிட்டு அந்த குளத்தை கழுவிட்டு உடனே அந்த அம்மா போயிட்டாங்க.
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு நடப்பு என்ன பாத்தீங்கன்னா பகவான் வந்து அந்த இடத்துல முதல்ல போகும்போது பாத்தீங்கன்னா அந்த குளத்துல வந்து அதே குளத்துல ராஜை கை வைக்காத இருக்க சமயத்துல அந்த குளத்துல வந்து சாதாரணமா தண்ணி தெளிவா இருக்கு. பசங்களும் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 4, 5 பசங்க எல்லாம் தண்ணியில அந்த குளத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. பகவான் பார்த்துட்டு போனார். திரும்பவும் அந்த பகவான் திருப்பி அந்த சைடுல வரும்போது பாத்தீங்கன்னா குளம் ஃபுல்லா வந்து ராதை கை வச்ச பிறகு பகவான் திருப்பி அந்த சைடுல வர்றாரு. வரும்போது பாத்தீங்கன்னா ஃபுல்லா குளம் ஃபுல்லா ஒரே எல்லோவா இருக்கு. அந்த அம்மா தாய் வந்து கையை அலம்பிட்டு போனாங்க இல்லைங்களா, ஃபுல்லா எல்லோ ஆயிப்போச்சு. இந்த பசங்களும் பாத்தீங்கன்னா அந்த குளத்துல குளிக்கிற பசங்களும் ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா எகிரி எகிரி குச்சிக்கிறானுங்க. அவனுக்கு முகம்லாம் உள்ள ஃபுல்லா எல்லோ ஆயிப்போச்சு. கைகால்லாம் உடம்பு ஃபுல்லா எல்லோ ஆயிட்டாங்க. உடனே பகவான் பாக்குறாரு, இது என்ன அற்புதமான செயல்பாடா இருக்கு. போகும்போது இந்த பசங்களை பார்த்தேன் ரொம்ப டல்லா இருந்தானுங்க. இப்ப பார்த்தா எல்லோ கலர்ல இருக்கானுங்க. தண்ணி கலர் மாறி போச்சு. ஆனா இந்த பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு பரவசம் வந்துருச்சு பகவானுக்கு. உடனே என்ன பண்றாரு கிருஷ்ண பகவான் போய் கீழே போய் அந்த தண்ணியில போய் அவரும் குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குளிக்க ஆரம்பிச்ச உடனே ஏன்னா தாய் கைப்பட்ட குளம் இல்லையா அது. அதுல அந்த ஹாப்பினஸ் அவருக்கும் வந்துருச்சு. யாருக்கு பகவானுக்கு வந்துருச்சு. பரவசம் அடைஞ்சிட்டார். ஒரு பக்தர்கள் எவ்வளவு பரவசம் இருப்பாங்களோ அதே பரவசத்தை பகவான் உணர ஆரம்பிச்சிட்டார். உடனே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன இது ஒரு இவ்வளவு ஹாப்பினஸ் இருக்கும் நமக்கு, இவ்வளவு சந்தோஷமா இருக்குமே நாம இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கரை மேல வந்து தொடச்சிக்கிட்டு வந்து நிற்கிறார். நிக்கும்போது அப்பதான் திருப்பி ராதை அந்த சைட்ல வராங்க. ராதையை கேட்கறாங்க. ராதை கிட்ட சொல்றாரு பகவான், என்னமோ தெரியல ராதே, நான் போகும்போது இந்த குளத்துல சாதாரணமா இருந்தாங்க இந்த பசங்க எல்லாம் இருந்தாங்க. அந்த எல்லோ கலர்ல ஆன பிறகு பசங்களும் கலர் எல்லோ கலர் ஆயிட்டானுங்க. 2வது ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கு. நான் போய் குளிச்சேன், எனக்கு அவ்வளோ எல்லை இல்லாத பரவசமா இருக்கு எனக்கு அப்படின்றாரு. சொன்ன உடனே தாய் சொல்றாங்க, கிருஷ்ணா, ஏன்னா பகவானுடைய முதல் பக்தன் யார் தெரியுங்களா? கனகவல்லி தாயார் தான். தாயார் தான் முதல் பக்தர். ராதை தான் முதல் பக்தர் பகவானுக்கு. உன்னுடைய முதல் பக்தன் இல்லையா? சதா நேரம் உன்னை ஆராதனை பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா நான். அப்ப நான் எவ்வளவு ஹாப்பினஸ் இருப்பேன், எவ்வளவு சந்தோஷம் பட உன்னை நினைக்க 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 எனக்கு ஆனந்தம் தானே அப்படின்ற. அப்போ ஒரு பக்தனா இருக்கிறவன் அவ்வளவு ஆனந்தம் படுவானா, அவ்வளவு பேரானந்தம் அடைவானா அப்படின்றார் பகவான். கண்டிப்பா அப்படின்றாங்க ராதை. உடனே அப்ப சொல்றாரு, அப்போ நானு இந்த கலிகாலத்துல நீயும் நானும் சேர்ந்து ஒரு அவதாரம் கொடுப்போம். நான் பக்தனாக இருந்து அந்த சுகத்தை நான் அனுபவிக்கணும், ஒரு பிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் 450 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் சைத்தன்யரா பகவான் அவதாரம் கொடுக்கிறார். எவ்வளவு அழகு தெரியுங்களா, கொள்ளை அழகு அவரு. பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா அவ்வளவு ஹைட்டா இருப்பார். இவருடைய அவதாரம் வந்து ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. குவிய அவதாரம், ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. இந்த அவதாரத்தை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, யாரெல்லாம் அதை படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ கண்டிப்பாக முக்தி அடைவான்னு சொல்லிட்டு இது நான் சொல்லல, 12 புராணங்களில் சொல்லப்பட்டது, எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டது. கலிகாலத்துல பகவான் சைத்தன்யரா பகவான் அவதாரம் கொடுப்பாரு. நம்மளுடைய இங்க நம்ம ஸ்ரீரங்கத்துல வந்து பகவான் வந்து அவதாரம் கொடுத்து வந்து லீலை பண்ணிட்டு போயிருக்காரு. நம்ம ஸ்ரீரங்கத்துல அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்துல எல்லா ஸ்டேட்லயும் வந்து அவதாரம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப அழகா அற்புதமா ஒரு லீலை பண்ணிட்டு போயிருக்காரு. நம்ம ஸ்ரீரங்கத்துல 47 நாள் இங்க வந்து இருந்து அவருடைய காலுக்கு சோடை கூட அங்க இருக்கு. அவர் வச்சு இன்னைக்கும் கோவில ஸ்ரீரங்கம் கோவில்ல இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பகவான் சைத்தன்யர். அவ்வளவு அற்புதமானவர் அவர். அவரு நம்ம ஏன் சொல்ல வரோம்னு வச்சுக்கலாம், பகவான் பக்தர்கள் அப்படிலாம் பிரவசம் அடைவாங்களா, அவ்வளவு சந்தோஷம் அடைவாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா பகவான் சைத்தன்யர், நீங்க என்ன வந்து கோயில்ல வந்து எனக்கு வந்து தொண்டு பண்றதோ இல்ல என்ன வந்து பாக்குறதோ இதெல்லாம் பண்ணணும் அவசியமே இல்லை. உனக்குள்ள நான் இருக்கிறேன், பரமாத்மா ரூபத்துல எல்லா உயிர்வாழியத்திலையும் நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் உனக்குள்ள இருக்கும்போது நீ என்ன வந்து பார்க்கணும் அவசியமே இல்லை. நான் தான் உன்னை டெய்லி சதா நேரமும் செகண்ட் உன்னை பார்த்துட்டு இருக்கேனே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய், உன் கடமையை மட்டும் செய். பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்து சமுதாயத்துல மேன்மை அடையத்துக்கு என்ன செய்யறியோ செய். அது உன்னுடைய கடமை, அது கடமை செய். செஞ்சாவே போதும். அதுவே ஹரிபக்தின்ற. பகவான் நாமத்தை சொல்லு. ஏன்னா பகவான் நாமத்துலதான் பகவானை வாசம் செய்யறார். ஹரிநாமத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. இந்த 6 நாமத்தை சொல்லுங்க. பகவான் நாமம் இது. இது ஸ்ரீமத் பாகவதம். இந்த பாகவதம் சொல்லுது பாத்தீங்க 5500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவத்துல 11வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 32வது பாகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவான் சைத்தன்யர் பகவான் அவதாரம் கொடுப்பார், இந்த ஹரிநாமத்தை சொல்லுவார். இது சொல்லி எப்ப சொல்லியிருப்பாருங்க, ஸ்ரீமத் பாகவத்துல 5000 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா பிறந்தது 480 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும் பாருங்க, வீட்டுல உட்காந்துக்கிட்டு அழகா சுத்தபத்தமா இருந்து மனசையும் உள் மனசையும் வெளி மனசையும் சுத்தப்படுத்திக்கிட்டு பகவான் ஹரிநாமத்தை சொன்னாவே போதும். இதுவே பெரிய யாகம். இந்த யாகத்தை கரெக்டா ஃபாலோ பண்றவன் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படி சொல்லணும் போல இந்த இந்த முதல் இதை சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச சகதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு அப்படின்னு சொல்லணும். இது யாருன்னா 5 பேர் ஆச்சாரிகள். இப்ப பகவான் சைத்தன்யர், பகவான் ஸ்ரீ சைத்தன்யம் சொல்றது அவருடைய ஆச்சார், அவர் தான் முதல். அதுக்கப்புறம் அவர் நித்யானந்தர், அத்வைதர், கதாதாரர், ஸ்ரீவாசர், கௌரவர். இவங்க 5 பேருமே வந்து நம்ம கூட பகவான் கூட அவதாரம் கொடுத்தவங்க. நித்யானந்தர் யாருக்குன்னா நம்முடைய பலராம் ஐயா, நம்மளுடைய லக்ஷ்மண், நம்மளுடைய ஆதிசேஷன் அவர். இது மாதிரி எல்லாருமே இந்த அவருடைய சகாக்கள் மூலியமா வந்து அவதாரம் கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, 11 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। यज्ञ शिष्टाशिनो संदो मुच्यन्ते सर्वकिल्पशयः उञ्जते ते स्वकं पापा ये पचन्त्यात्मकारणात्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதத்துல என்ன சொல்ல பாருங்களேன், யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார். தங்களை அதாவது தூய புலன்களுக்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்ணுகிறார்கள். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சாப்பிட்டோமோ அதை பத்தி கவலை. அது எல்லாமே எப்பவுமே வந்து இறந்த காலத்தை நினைக்கவே கூடாது, எதிர்காலத்தை நினைக்கவே கூடாது. எதிர்காலத்தை நினைச்சாவே நினைச்சீங்களா நம்ம பந்தப்படுவோம். எதிர்காலத்தை நினைச்சாவே நம்ம ரஜோகுணம் ஆயிடும். நிகழ்காலத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன கடமை, நம்ம கடமை கரெக்டா செய்யறோம் பார்த்தீங்கன்னா அவன் தான் பிராமணன், அவன் தான் பிராமண குவாலிட்டி. பிராமணோட தன்மை என்ன தெரியுங்களா, நாளைன்றதே அவனுக்கு கிடையாது. நாளைன்றதே சேர்த்து வைக்க மாட்டான். நாளை பொருள் சேர்த்து வச்சானா அவன் உண்மையான பிராமணனே கிடையாது. இன்னைக்கு என்ன செய்யணும்ன்றத அவன் கடமையை கரெக்டா செய்வான். அப்ப நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா, நம்ம முன்னாடி நம்ம எப்படி இருக்கணுமோ அதை பத்தி கவலை இல்லை. ஆனா இனிமேல்ட்டு நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. பகவானுக்கு நம்ம எது சாப்பிடுறோமோ, எதையெல்லாம் உண்கிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் தானம் கொடுக்கிறாயோ, எதையெல்லாம் யாருக்கு கொடுக்குறாயோ, எல்லா விதமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுங்க. அவருக்கு அர்ப்பணம் பண்ணிருங்க. அந்த அர்ப்பணம் பண்ணிட்டு நீங்க உணவு எடுத்துங்க, அர்ப்பணம் பண்ணி செயல் பண்ணுங்க, அர்ப்பணம் பண்ணிட்டு ஏதோ தானம் கொடுங்க. பகவானை மையப்படி எனக்கு எல்லாமே அவருடையது, இது நம்மளுக்கு கிடையாது. மனைவி அவர் தான், தாய் அவர் தான், தகப்பன் அவர் தான், பிள்ளைகள் அவர் தான், காற்று அவர் தான், நிலம் அவர் தான், எல்லாமே அவர் தான். அப்ப நாம யாரு? நமக்குள்ளேயும் பகவான் இருக்கார். நம்ம ஆத்மாவும் பகவான் தான், இந்த உடலும் பகவான் தான். அப்ப நாம நான் என்ற அகந்தியோட நம்ம சுத்தினோம் இல்லைங்களா? அப்போ நம்ம செய்ய வேண்டிய பொருளை, சாப்பிடுற பொருளை கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அது உள்ள பாவம் எல்லாம் போயிடும். அதான் சொல்றாரு, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு. யாகம் சொல்லப்படுது இந்த 4 வர்ணங்களும் செய்யப்பட்டதால்தான் இந்த அந்த பொருள் நமக்கு கிடைக்குது. இந்த 4 வர்ணங்கள் இருக்காங்க இல்லையா, பிராமணன், சத்திரியன், சூத்திரன், வைசியன், இவங்க 4 பேருமே கரெக்டா செயல்படும் போதுதான் அப்ப என்ன பண்ணுது, அந்த உணவு நமக்கு கிடைக்குது. அந்த உணவை பகவானுக்கு நாம் ஆஃபர் பண்ணோம். இது நம்ம மட்டும் நம்ம உடைச்சு சம்பாதிக்கல. ஒரு விவசாயி சம்பாதிக்கிறான், ஒரு வியாபாரி சம்பாதிக்கிறான், வேதத்தை படிக்கிறான், ஒரு சத்திரியன் தன்னுடைய கடமையை செய்யறான். இதெல்லாம் செஞ்சினால்தான் இந்த உணவு நமக்கு கிடைக்குது. அப்ப எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கணும்னா பகவானுக்கு நன்றி தெரிவிச்சா போதும். அப்போ நம்ம அந்த எந்த ஒரு பொருளும் நம்ம சாப்பிடுற பொருளை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதை நம்ம பிரசாதமா எடுத்துக்கிட்டேன், அதுதாங்க மகா பிரசாதம். அப்ப நம்ம எல்லா பாவங்களும் நம்மள போயிடும். அதுதான் பகவான் சொல்றாரு, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு என்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். தங்களது சுய லோபக புலன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்ணுகிறார்கள். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் பாருங்களேன். இப்ப நம்ம எல்லாம் கேட்போம்னு வச்சுக்கலேன், நம்ம எல்லாமே நாங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்க, நான் எல்லாம் சைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவம் நாங்கெல்லாம் சைவம் சொல்லுவாங்க. சைவம் சாப்பிட்றவங்க கூட பாவத்தை உண்டு பண்றான். இது நாங்க புதுசா இருக்கு நீங்க சொல்றீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்றான் பாருங்க, அவன் கண்டிப்பாக அந்த பாவத்திலிருந்து விடுபடுவான். நான் உண்மையில நான் சைவர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றவன் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சைவத்தையே சாப்பிட்டா கூட சரி, அவன் பாவத்தை உண்டு பண்ணான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெண்டைக்காய் செடி எடுத்துங்களேன். ஒரு வெண்டைக்காய் செடின்ற போது அதுக்கும் உயிர் இருக்கு, அதுக்கும் சூட்சம உடல் இருக்கு. நேற்று அத்தியாயம் படிச்சோம் இல்லையா, இந்த உடல் தான் நமக்கு அழிஞ்சதை தவிர உள்ள இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத சூதலை விட சொல்ல பத்தியில பொய், அகங்காரம், மனம், புத்தி அது அழியலையே. அது அழிஞ்சுனா நம்ம இங்க இருக்க மாட்டோம், பகவான்கிட்ட போயிடுவோம். அது இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணோமோ, ஒரு மரமா பிறப்போம், ஒரு அனிமலா பிறப்போம், நல்லவர்களே ஒரு அந்தனரா பிறப்போம், இல்ல ஒரு நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறக்கும், ஏதோ ஒரு பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும்.
ஒரு மரமா நம்ம பிறந்துட்டோம்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த வாழ்க்கையில நம்ம ஒரு நல்ல இடத்துல இருந்தோம். ஆனா பாவம் பண்ணதுனால ஒரு செடியா பிறந்துட்டோம், ஒரு மரமா பிறந்துட்டோம், ஒரு வெண்டைக்காய் செடியா பிறந்துட்டோம். ஆனா உடல் தான் வெண்டைக்காய் செடியே தவிர, ஆனா உள்ள இருக்கிற சூட்சும உடல், பொய், அகங்காரம், மன புத்தி அது எல்லாமே வலிக்கும். அதுக்கு உயிர் இருக்கு, அதுக்கும் வலிக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு வெண்டைக்காய் செடி நீங்க பறிச்சீங்கன்னா, அவங்க நம்ம கையை உடைச்சா, நம்ம விரல உடைச்சா நம்ம வலிக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் அதுக்கும் வலிக்கும். அதுவும் நம்மள சாப விடும். அந்த சாபத்தை எப்படி வாங்க தெரியுமா? நம்ம அது நிவர்த்தனை பண்றோம். அத பகவானுக்கு நீங்க ஆஃபர் பண்ணிட்டீங்கன்னா, அந்த பிரசாதமா இது நமக்கு அது கொடுக்கும். அவன் அந்த செடி நம்மள விட்ட சாபத்தை கூட பகவான் ஏத்துக்கிறார். அப்ப எந்த பொருளுமே, எதெல்லாம் நாம சாப்பிடுறோமோ, எதையெல்லாம் உருவாக்குறோமோ, எதையெல்லாம் படைக்கிறோமோ, எதையெல்லாம் தானம் கொடுக்கிறோமோ, இது எல்லாமே பகவானுக்கு நாம ஆஃபர் பண்ணிக்கணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரிங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. 2 நிமிஷம். ஸ்ரீ ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம இந்த ஆன்மீக இப்ப நம்ம என்ன படிச்சோம் பாருங்க. முதல்ல வந்து ஒரு 5 விதமான தேர் பார்த்தோம். அது 5 விதமான குதிரைகள் பார்த்தோம். அந்த மனதை பார்த்தோம். மனம் வந்து ஒரு கடிவாளம். அந்த கடிவாளத்தை பிடிச்சி ஒரு சாரதி யாரு? புத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த வண்டியில டிராவல் பண்றவாரு நம்ம தான், ஆத்மா பார்த்தோம். ரொம்ப அழகா சொல்றது. உடல் தளம், புலன் தளம், மனதளம், அறிவு சார்ந்த தளம், ஆன்மீக தளம். இந்த 5 தளமே நாம நல்லா நம்ம உன்னிப்பா கவனிச்சோன்னு வச்சுக்கலாம். இதோட ஃபார்முலா மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இதான் நம்மளுடைய ஃபார்முலாவே. இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், கண்டிப்பாக நம்ம ஆன்மீகத்துல விருத்தி அடைவோம். இந்த ஃபார்முலா தெரியாம நாம ஏதோ கோவிலுக்கு போனோம், சாமியை கும்பிட்டோம், வந்தோம், அது வந்து பூர்ணமே கிடையாது. அது பூர்ணமே கிடையாது. ஊறுகாய் மாதிரி தான் அது. நம்ம சாப்பாட்டுக்கு ஊறுகாய் வச்சுக்கிற மாதிரி தான் கோயிலுக்கு போறோம். அதுதான் நம்ம அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி இந்த விதமான விஞ்ஞானத்தை நம்ம தெரிஞ்சு, இது ஒரு விஞ்ஞானம் தான். இந்த விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். உடல்தளம் சொல்றது, இந்த உடலை வச்சு நம்ம என்ன பண்றோம், இந்த புலன்களை வச்சு என்ன பண்றோம், இந்த மனதை வச்சு நம்ம என்ன பண்றோம், இந்த ஞானத்தை வச்சு என்ன பண்றோம். அப்ப ஆன்மீக தளத்துல எப்படி உயர்வு அடைகிறோம் அப்படின்றத நாம ரொம்ப அழகா, ரொம்ப அற்புதமா நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க. 14வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। अन्यात् भवन्ति भूतानि प्रजन्येन संभवः, प्रज्ञात् भवति पर्जन्यो यज्ञः कर्म समुद्भवः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களும் உடல்களும் வாழுகின்றன. யாகத்தில் மழையும் விதிக்கப்பட்ட கடமையில் யாகம் உண்டாக்கப்படும். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லா ஜீவன்களும் உடல்களும் வாழுகின்றன. இப்ப நம்ம தானியம் கிடைக்கிறதுனால நம்ம மட்டுமா விவசாயம் பண்ணும்போது நமக்கு மட்டுமா கிடைக்குது? நீங்க போய் பாருங்களேன். ஒரு வயக்காட்டுல போய் பாத்தீங்கன்னா, வயல்ல போய் பாத்தீங்கன்னா, அங்க எலி இருக்கும், நட்டை இருக்கும், கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கும், வண்டு இருக்கும். இது எல்லாமே அதுதான் வாழுது. அப்போ இந்த 4 விதமான வர்ணங்களும் அவன் கடமையை கரெக்டா செய்யும் போது எல்லா ஜீவராசியும் வாழுது. எல்லா ஜீவராசியும் வாழுது. அப்ப எல்லா ஜீவராசியும் வாழும் போது அப்போ அவன் கடமையை செய்யும்போது எவ்வளவு அவனுக்கு புண்ணியம் அடையறான் பாருங்க. தன்னுடைய கடமையை அவன் கரெக்டா செய்யும் போது, இந்த 4 வர்ணங்களும் கரெக்டா கடமை செய்யும் போது பாத்தீங்கன்னா, அவனால எவ்வளவு பேரு உயிர் வாழறாங்க பாருங்க. அப்ப அவனுக்கு கண்டிப்பா அவனுக்கு மோட்சம் கிடைக்கும் இல்லைங்களா? அதான் பகவான் சொல்றாரு. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களும் உடல்களும் வாழுகின்றன. யாகத்தால் மழையால் விதிக்கப்பட்ட கடமையே யாகம் உண்டாக்கப்படுகிறது. பகவான் இதுதான் யாகத்தை உண்டாக்குனார். ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கிறார். ஒரு 4 வர்ணங்களை உருவாக்குறார், 4 சம்பிரதாயத்துல உருவாக்குறார், 4 விதமான கடமைகளை உருவாக்குறார், 4 விதமான கட்டுப்பாடு உருவாக்குறார். இந்த 16ம் தெரிஞ்சவன் தான் பெருவாழ் வாழ்வான். நம்ம பெரியவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? தெரியாம உன்ன முன்னோர்கள் செல்வம், புகழ் இதெல்லாம் சொல்லிக்கணும். இது எல்லாமே பந்தப்படுத்துற பொருள். இதெல்லாமே நம்மள பந்தப்படுத்தும். செல்வம் வேணும், செல்வம் வேணும், நம்ம செல்வத்தை பெற்று பெருவாழ்வார்கள்னா அப்ப என்ன வந்து தெரியுங்களா? நம்ம பணம் சேர என்ன அதுக்கெல்லாம் புத்தி போயிடும். அது கிடையாது பெருவாழ்வு. இந்த 16ம் தெரிஞ்சவன் தான் பெருவாழ்வு வாழ முடியும். அப்போ பற்றற்ற தன்மையா வாழ ஆரம்பிக்கும்.
நமக்கு இது கிடைச்சதே இது போதும், பகவான் இதை கொடுத்தாரு, இந்த உயிர் கொடுத்துக்கிறாரு, இந்த சமுதாயம் கொடுத்துக்கிறாரு, இந்த வீடு கொடுத்துக்கிறாரு, இந்த வாசல் கொடுத்துறாரு, அதை நினைச்சு அழகா வாழ்வான் பாருங்க. அதுதான் உண்மையான துறவுன்னு சொல்றது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 21வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। यत् आसरति श्रेष्ठ तत् एव दरो जनः स यत् प्रमाणं गुरुदे लोकस्तत् अनुवर्तते। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 21வது பதம் பாருங்க. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறாரோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயலால் எந்த தரத்தை அவன் ஊமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இப்போ உதாரணம் சொல்லலாம், ஜனக மகாராஜா சொல்லலாம். ஜனக மகாராஜா பாருங்க, அவர் எவ்வளவு அழகா அரசாட்சி கொடுத்தாரு, பிள்ளைகளை எப்படி அழகா வளர்த்தார், எப்படி எல்லாம் பண்ணாரு பாருங்க. அதனால அவருடைய வழிமுறையை நாம ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், நிறைய நம்ம முன்னோர்கள்லாம் பார்க்கலாம், ரொம்ப அழகா ஹாப்பியா கொண்டு போறாங்க. இப்ப நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம்னு வச்சுக்கலாம், நம்ம வீட்டுல இப்ப நம்ம ஒரு கணவரா இருக்கோம், அந்த குடும்பத்துல ஒரு தலைவரா இருக்கிறோம், மனைவிக்கு கணவரா இருக்கும், பிள்ளைகளுக்கு தந்தையா இருக்கிறோம். அப்போ அவர் எப்படி செயல்படணும் பாருங்க, ஒழுக்க நெறியோட சாஸ்திர சம்பிரதாயத்துல மூட ஒரு கரெக்டா நடந்தாருன்னு வச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும், அந்த குடும்பம் தன்னோட பிள்ளைகள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அந்த குடும்பம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த குடும்பம் ஃபாலோ பண்ணும்போது வேத சாஸ்திரம் முடியும் அந்த குடும்பம் வழி நடத்தும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன ஆகும் பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரன் அந்த தெருவில் உள்ளவன் பார்த்துட்டு ஆஹா இது என்ன மாதிரி குடும்பம்பா, அற்புதமான குடும்பம்பா, அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு. அப்ப அந்த தெருவு அப்படியே ஃபாலோ பண்ண பக்கத்து தெருவு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு அந்த ஊரே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். ஊரு மேன்மையடையும், அப்புறம் நாடு மேன்மையடையும், அப்புறம் உலகமே மேன்மையடையும். அப்ப எங்க இருந்து வருது பாருங்க ஒரு சின்ன பொறி, அது யாரு, நாம தான். நம்ம மத்தவங்க போய் குறை சொல்லணும் அவசியம் இல்லை. நீ ஏன்டா இப்படி இருக்க, நீ ஏன்டா இப்படி செய்யற, ஏன்டா அதர்மம் பண்ற, நாட்டுல உள்ள ஒரு மினிஸ்டர் சரியில்லை, சமுதாயம் சரியில்லை, இது யாரை பத்தி நம்ம குறை சொல்லணும் அவசியமே கிடையாது. நீங்க கரெக்டா இருக்கீங்களா, நாம கரெக்டா இருக்கிறோமா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. தன்னுடைய ஒழுக்கத்தை நாம சரி பண்ணிக்கணும், தம்முடைய செயலை சரி பண்ணிக்கணும். மத்தவங்களை பத்தி நீ கவலையப்படாதீங்க, அவன் தப்பு பண்றான்னா அது அவனுக்கு கருமை, அவன் அனுபவிக்க போறான், நீ கரெக்டா இருந்துக்கணும் இல்லைங்களா? அதுதான் தனி மனித ஒழுக்கம் சொல்லப்படுது. இப்ப நம்ம ஒரு வீட்டு பிள்ளைய பிறந்துட்டாரு, அவரை போய் டேய் நீ இன்ஜினியர் தான் படிக்கணும், நீ டாக்டர் தான் படிக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், யாரையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. தன்னோட பிள்ளையோட கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, பண்ணாவே அதுவும் பாவம் சொல்லப்படுது. ஏன்னா அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார், அவனும் வாழ்க்கை வாழறதுக்கு தான் வந்திருக்கான். அதுக்கு காரணம் உங்க மூலியமா வந்திருக்கான், அவ்வளவுதான். ஜஸ்ட் உங்க மூலியமா தான் வந்திருக்கிறாரு. ஆனா அவரும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, தனிப்பட்ட சுகம் இருக்கு, தனிப்பட்ட உணர்வு இருக்கு, அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கு. அதை உணரணும். அதை உணராம நம்ம பகவான் கிட்ட போற வரைக்கும், இந்த ஆத்மா உடலை விட்டு போற வரைக்கும் என் புள்ள நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் இப்படி இருக்கணும் அப்படியே நினைச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலேன், அப்ப நாமளே இழந்துருவோம். அது தனி மனித ஒழுக்கம் கிடையாது. தனி மனித ஒழுக்கனுக்கு அடுத்தவனுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், யாரா இருந்தாலுமே சரி. அப்ப தனி மனிதன் எத்தகைய செயல்கள் செய்கிறானோ, பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயலால் எந்த தரத்தை அவன் ஊமை அமைத்து காட்டுகிறானோ அதை உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. அற்புதமா சொல்லப்பட்டிருக்காரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதா. 27வது பதம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। प्रकृते क्रियमाणानि गुणे कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्तहमति मन्यते। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தால் பாதிக்கப்பட்ட மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களில் தன்னையே கர்த்தான் என்று எண்ணிக்கொள்கிறான். இப்ப இந்த இடம் அற்புதமான செயல்பாடு பாருங்க. இப்ப நாம ஒரு பற்று வந்துச்சு, ஒரு மோகம் வந்துச்சு, அப்புறம் காமம் வந்துருச்சு. காமத்துல என்ன பண்ணுவோம், ஒரு அகங்காரம் வந்துடும், அதாவது பொய் அகங்காரம், கோபமான அகங்காரம் வந்துடும். அந்த அகங்காரம் வந்த உடனே என்ன பண்றோம், அப்ப அதுல மயங்கி ஆத்மா என்ன பண்ணும், பௌதிக இயற்கை குணங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்ப பௌதிக இயற்கைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள் சொல்லப்படுது. முக்குணங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், தமஸ். இப்ப இந்த 3 குணங்களும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம நினைக்கிறோம் நான் ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன்பா அப்படின்னு நினைப்போம். ஆக்சுவலா நம்ம கொலை பண்ணல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஒருத்தனை திட்டேன்பா, அது நாம திட்டல. நான் என் மனைவி அடிச்சிட்டேன்பா, என் கணவனை சத்தம் போட்டேன்பா, என் பிள்ளையை அடிச்சிட்டேன்பா, இது சொல்றது எல்லாம் நாம கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு சொல்றது தெரியுங்களா? நம்ம ஒரு சின்ன விளக்கம், சின்ன ஒரு தப்பு பண்ணுவோம். என்ன பண்றோம், நினைப்போம், மனசால் நினைப்போம், இந்த பையன் ஏன் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இந்த மாயை வந்துருவோம்.
இந்த குணங்கள் வந்துரும். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா, நடுவுல ஒரு படம் பாக்குறீங்க, அந்த 3 பேர் நிக்கிறாங்க பாரு, 3 மாதாஜி, மேல பகவான் இருக்காரு பாருங்க. இந்த 3 பேரையும் மாயாவி, இவங்கதான் மாய, துர்காதாரி, பத்ரகாளி. இவங்க 3 பேருமே தான் நம்மள மாய, நம்மள கண்ட்ரோல் பண்றவங்க. நீங்க நினைக்கிறீங்க, ஒரு தவறான எண்ணத்தை பௌதிக சிந்தனையோட நினைக்க ஆரம்பிச்சுட்டாவே இந்த சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். சத்துவகுணம் ஒரு பிராமண குவாலிட்டி, ரசோகுணம் பேராசை குணம், தமோகுணம் பைத்தியகார குணம், முட்டாள்தனமான குணம். இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்கு. நாம எப்படி செயல்படுறோமோ அது வந்துடுது. அந்த செயலுக்கு ஏத்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், அது நாம பண்ணல, இவங்க 3 பேர் தான் நம்ம செயலாற்றுறாங்க. அதான் பகவான் சொல்றாரு, அகங்காரத்தினால பாதிக்கப்பட்ட மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களில் நடைபெறும் செயலுக்கு தன்னையே கர்த்தான் என்று எண்ணிக்கொள்றான். இது நாம காரணம் இல்ல. இந்த ஃபார்முலா மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நாம காரணம் கிடையாது, நம்மளுடைய செயல் கிடையாது. இது நாம ஏதோ நினைச்சோம், வந்துடுச்சு, உள்ள வந்துடுச்சு. இந்த மாயத்தால் தான் நாம செஞ்சுட்டோம் அப்படின்னு அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு திருப்பி வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும். வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிக்கணும். சரி பண்ண எப்படி செய்யணும்? பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அந்த சாராம்சம் கூட நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, இனிமேல்ட்டாவது நீங்க ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்களா, அந்த பழைய பாவம் எல்லாமே போயிடும். அதுதான் பகவான் சொல்றாரு. அந்த அகங்காரம் எங்க வருது? பற்று. ஒரு உயிர் மேலேயோ பொருள் மேலேயோ பற்று வரும்போது இந்த அகங்காரம் வந்துடும். அந்த அகங்காரம் வரும்போது நம்ம மயக்கம் வந்துடும். அப்ப ஆத்மா என்ன பண்ணுது? அந்த குணங்கள் தாண்டி போயிட்டு இருக்கு. குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். சத்துவகுணம், ரசோகுணம், தமகுணம். இதெல்லாம் 14 அத்தியாயத்துல விரிவா அதை பத்தி படிப்போம். இதெல்லாம் லெவல் மாற மாற, அதாவது இந்த ஒரு அத்தியாயம் போக போக இதை பத்தி விரிவா படிப்போம். பகவான் ரொம்ப அழகா அற்புதமா கொடுப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 37வது பதம். हरे कृष्ण प्रभु जी। काम एष क्रोध एष रजगुण समुद्भवः महाशीनो महापाप्मा विद्येति नमिह वैरिणम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதம் பாருங்க, எவ்வளவு அற்புதம் கொடுக்கிறார் பாருங்க. பகவான் சொல்றார், புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார், அர்ஜுனா காமமே இதற்கு காரணம்ன்றார். ரசோகுணத்தில் உற்பத்தி ஆகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் உலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் சொல்லப்படுற ரசோகுணம் என்ன சொன்னதுங்களா? பேராசை குணம். இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சுன்னு வச்சுக்கலாம், பத்தாது அவனுக்கு அந்த 1000 ரூபாய். இன்னைக்கு 1000 ரூபாய் பத்தாதுப்பா, இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும்பா, இன்னும் ஓடணும்பா, ஓடிக்கிட்டே இருக்கணும்பா. 10,000 கிடைச்சாலும் பத்தாது, 1 லட்ச ரூபா வேணும் பண்ணுவான். 1 லட்சம் கிடைச்சாலும் பத்தாது, 1 கோடி ரூபாய் வேணும்னுவான். இது பேராசை குணம். அது ஒரு தேனீக்கள் மாதிரி தான். தேனீக்கள் என்ன பண்ணும்? ஒரு மரத்துல கூடு கட்டும். கூடு கட்டும் போது பாத்தீங்கன்னா அது பாட்டு கட்டிக்கிட்டே பெருசா போய், அது எல்லையே இருக்காது, அது பாட்டு விரிஞ்சிட்டே போயிட்டு இருக்கும். அது மாதிரிதான் இந்த ரசோகுணம் உள்ளவங்க. அதுவும் நமக்குள்ளதான் இருக்கு. ஒரு பிராமண குவாலிட்டியும் நமக்குள்ளதான் இருக்கு, ஒரு சத்திரியன் குவாலிட்டியும் நமக்குள்ளதான் இருக்கு, சூத்திரன் குவாலிட்டியும் நமக்குள்ளதான் இருக்கு. இந்த 4 வர்ணங்கள் கோட்டியும் நமக்குள்ளதான் இருக்கு. சத்திரியன் குவாலிட்டி ரசோகுணம். அப்போ இந்த ரசோகுணத்தை எப்படி பண்றாங்க சொல்ற பாருங்க, காமமே அதுக்கு காரணம்ன்ற. அப்போ நம்ம பற்று இருக்கும்போது அது மோகமாகுது, பற்று மோகமாகுது, மோகம் காமமா வருது, காமம் என்னது? கோபமா வருது. அப்போ கண்டிப்பா நம்ம கோபப்படும் போது தன்னிலை இழைக்கிறோம் நம்ம. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரசோகுணம் போயிடும். இது ஒரு சின்ன விளக்கம் சொல்லலாம். நம்ம அடிக்கடிக்கு இந்த விளக்கம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், எல்லா கிளாஸ்லயும் சொல்லுவோம். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் தான், சின்ன விளக்கம் தான். ஒரு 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 நல்ல ஒரு மனுஷர் என்ன பண்றார், ஒரு புது வீடு கட்டியிருக்கிறார். அழகான வீடு ஒண்ணு கட்டிட்டாரு. வீடு கட்டின உடனே ஒரு அந்தனரை கூப்பிட்டு, ஐயா நான் வீடு கட்டி இருக்கிறேன், வீடு பால் காய்ச்சணும், ஒரு நல்ல நாளை குறிச்சு கொடுங்க. உடனே அவர் அந்தனர் என்ன பண்றார், ஒரு நல்ல நாளை குறிச்சு கொடுக்குறாரு. நான் வந்துருவேன், 2:30 மணிக்கெல்லாம் வந்துருவோம்ப்பா, வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க. ஒரு பொருள் லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்றாரு, இதெல்லாம் வாங்கி வைங்க, யாக குண்டத்துக்கு எல்லாம் தேவையான பொருளை வாங்கி வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ இவர் என்ன பண்ண, அந்த வீட்டு ஓனர் என்ன பண்றாரு, எல்லா குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கெல்லாம் சொல்லிட்டாரு, இந்த நாள்ல இந்த நேரத்துல வீடு கிரகபிரவேசம் பண்றோம், எல்லாரும் வாங்க பால் காய்ச்ச போறோம் அப்படின்னு. சரி, எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாரும் வராங்க. அந்த குறிப்பிட்ட நாள் வந்தாச்சு. அந்த நேரம் 2:30 மணிக்கு வந்துட்டார். வந்துட்டு பசுமாடு வந்தாச்சு, எல்லாமே வந்திருக்கு, எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. சரி, ஒண்ணு யாக குண்டெல்லாம் பொருளை கொண்டு வாங்க அப்படின்றாரு. கொண்டு வந்து அதெல்லாம் வச்சு யாக குண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ண உடனே அதுல ஒரு பொருள் இல்லை, முக்கியமான ஏதோ ஒரு பொருள். இது ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் நம்ம படிக்கிறோம். ஒரு முக்கியமான பொருள் இல்லை, ஒரு நெய் இல்லைன்னு வச்சுங்களேன். யாக குண்டத்துக்கு முக்கியமா நெய் வேணும், அந்த நெய் இல்லை, வாங்காம விட்டுட்டாங்க. அப்போ அந்த கேட்கிறார், என்னப்பா நீங்க நெய் முக்கியமான பொருள் விட்டீங்களாப்பா, என்னப்பா அது இல்லாம எப்படிப்பா யாகம் பூர்ணம் அடையும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த ஹவுஸ் ஓனர், அந்த இடத்துக்கு ஓனர், அந்த வீட்டு ஓனர் என்ன பண்றார், சத்துவ குணத்துல இருந்தாருன்னா
ஒரு பிராமண குவாலிட்டியில இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? சரி அந்தனரு ஏதோ தவறு நடந்துச்சு, என்ன பண்ண முடியும்? இப்போ எங்க போய் இப்போ போய் 3 மணி ஆகுது, 3:30 மணி ஆகுது, எங்க போய் நான் போய் நெய்யை தேடுவேன்? கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இப்ப வீட்லயும் நெய் இல்லை, என்ன பண்றது? புது வீட்டுக்கு வந்துடும், அந்த வீட்டுக்கு போனா டைம் ஆயிடும், அந்த கால நேரம் டைம் முடிஞ்சிடும். சரி விட்டுடுங்க, இன்னைக்கு விட்டுடலாம், விடுங்க, இன்னொரு நாளைக்கு நல்ல நாள் பார்த்து இன்னொரு நாள் வச்சுக்கலாம், எல்லாம் தப்பு முடிஞ்சு போச்சு, இதை வந்து இது என்னுடைய தவறு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவன் அங்க இருந்துட்டு நல்ல குணத்தோட போறான்னு வச்சுங்களேன், இது பிராமண குலம். அதே ஆளு ரசோகுணத்துல இருக்கும்போது எப்படி பாருங்களேன், அந்தனர் கேட்கிறார், என்னப்பா பொருள் வாங்க முட்டிய, உடனே ரசோகுணத்துல என்ன சொல்லுவார் தெரியுமா? அதே வீட்டு ஓனர் ரசோகுணத்துல இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? டேய், நான் தான் காசு கொடுத்தனடா. யாருக்கிட்ட கொடுத்துருக்காரு? வேலை செய்யறவங்கிட்டயோ இல்ல தன்னுடைய மகன் கிட்டயோ யாருக்கிட்டயோ காசை கொடுத்து அந்த பொருளையும் கொடுத்து லிஸ்ட் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், ஏன்டா அந்த பொருள் வாங்கிட்டு வரல? எப்ப கேக்குறாரு? அந்த சொன்ன பேரு கேக்குறாரு. நேரம் போச்சு, இப்ப எல்லாருடைய பொருள் விரயமா ஆகி போச்சு, எல்லாமே போச்சுடா அப்படின்னு அது ஒரு டென்ஷன் ஆயிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த ரசோகுணம் அந்த குணத்துல இருக்கும்போது அந்த தன்மை வரும். அதே தமோ குணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அதே மனுஷன் தமோ குணத்துல இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? பக்கத்துல ஒரு சொம்பு இருக்கும், சொம்பை எடுத்து யாருக்கிட்ட பொருள் கொடுத்து பொருள் சாமான் வாங்கி கொடுத்தாரோ, பணத்தை கொடுத்தாரோ, அவர் தூக்கி அந்த பொருளத்தை அடிக்க போயிடுவார். இவ்வளவு சொந்த பந்தம்லாம் வந்திருக்கிறாங்கடா, இவ்வளவு காரியங்கள்லாம் எல்லாம் வந்து போச்சுடா, இவ்வளவு செலவு நேரம் வந்து போச்சு, நான் அந்த நேரத்துக்கு ஃபீஸ் கொடுக்கணும், எல்லாருக்கும் நான் கொடுக்கணும், பசுமாடு வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு, இப்படி பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு சொம்பை எடுத்து அவனை அடிக்க போயிடுவார். அப்போ குணம் எங்க மாறுது பாருங்க, தமோ குணம் போயிடுது. ஆனா இந்த 3 குணம் இல்லாம, பிராமண குவாலிட்டி இல்லாம, தமோ குணம் இல்லாம, ரசோ குணம் இல்லாம சுத்த சத்துவத்துல இருக்கான் பாருங்க, பகவான ஹரிபக்தியோட செயல்படுறான் பாருங்க, அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? பொருள் வந்துச்சுன்னா வாங்கிட்டேடா, 2 நாள் முன்னாடி 1 நாள் முன்னாடி இந்த பொருள்லாம் இருக்கா அப்படின்னு லிஸ்ட் பார்ப்பான். லிஸ்ட் பார்த்து எல்லாம் கரெக்டா இருக்கு, பெரியவங்களா வராங்களா, இது வந்துச்சா அது வந்துச்சு கரெக்டா பாக்குறான் பார், அவன் தான் சுத்த சத்துவம், தன்னுடைய கடமையை கரெக்டா ஃபாலோ பண்றான் இல்லைங்களா? அப்போ எந்த குணம் எங்க மாறுது பாருங்க, இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு, நாம தான் செயல்படணும். இது மத்தவங்கள மேல குறை சொல்ல. இப்ப ஒரு பொருள் கொடுத்தான், வாங்க காசு கொடுத்தேன், பொருள் வாங்கி ஏன்டா நீ வாங்கின, அவனை திட்டுறதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது, அவன் உள்ள அறியாமையில அவன் செஞ்சிருக்கலாம், அதை நீ பாக்குற கடமை உன்னுடைய வேலைதான் இல்லைங்களா? அப்ப குணங்கள் எங்க மாறுது பாருங்க, நமக்குள்ளதான் இருக்கு அந்த குணம், நாம தான் தீர்ந்து ஆராய்ந்து எடுக்கணும். அப்ப கோபம் நமக்குள்ளதான் இருக்கு, சாந்தமும் நமக்குள்ளதான் இருக்கு, சுத்த சத்துவம் நமக்குள்ளதான் இருக்கு. சுத்த சத்துவம் சொல்லப்படுது, எந்த ஒரு பற்றுமே இருக்காது, ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருப்பான் இல்லைங்களா? அப்ப எங்க வருது பாருங்க, அர்ஜுனன் சொல்றாரு, பகவான் சொல்ற அர்ஜுனன், அர்ஜுனா காமமே இதுக்கு காரணம், ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் அக்தி உலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாகரமான விரோதியாக சொல்லப்படும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த மோகத்தை இந்த காமத்தை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறா பாருங்க, 36, 38. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. अर्जुनोवाच अत्केन प्रयुक्त अयं पापं सरदि पुरुषः अनिच्छन् अभिवर्षेण फलात् इव नियोजितः. हरे कृष्ण. तुमेन वृत एव निर्यदात तातर्कर्षो मलेन च यदोल्बनो वृत कर्पस्तथा तेनैतैमावृतम्. हरे कृष्ण. இங்க என்ன சொல்றாரு 36ல பாருங்க, அர்ஜுனன் கூறினார், இதனை குறைத்தவரே, விரும்பாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவகாரியங்கள் செய்தனால் எதனால் துன்பப்படுகிறான்? ரொம்ப அழகா அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான் பகவான். இது எல்லாருமே கேட்க வேண்டிய கேள்விதானே இல்லைங்களா? விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமா ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவகாரியங்கள் செய்து எதனால் அப்படின்னா, ஒருத்தன் என்ன சொல்லுவான், இது செஞ்சா பாவம் நல்லா தெரியும், இது ஏன் என்ன செய்ய வைக்கிற, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பகவான் கொடுக்குற விளக்கம் பாருங்க, இதுக்கு காமமே காரணம்ன்றார். காமத்துக்கு காரணம் என்ன? பற்று, குடும்பத்து மேல பற்று, சமுதாயத்து மேல பற்று, பொருள் மேல பற்று, அதிகமாக பற்று இருக்கும்போது அவன் தன்னை இழந்துடுறான், அதுதான் காமமா மாறுது. அதுக்கு 3 விதமான விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க, டெபினிஷன் கொடுக்குறாரு பாருங்க. என்ன கொடுக்குறாரு பாருங்க, எவ்வாறு நெருப்பின் புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளை உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளன. ஒரு நெருப்பு இருக்கு, அது சுத்தி புகை வரதான் செய்யும், இதுதான் ஃபர்ஸ்ட் நிலை என்றார். முதல் நிலை காமத்துன்னா முதல் நிலை இதுதான்.
இந்த நிலையை எவன் உணர்றானோ டக்குன்னு அதுல இருந்து மீண்டு வந்துட முடியும். இது ஆரம்ப ஸ்டேஜ். இரண்டாவது ஸ்டேஜ் பாருங்க, ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்குள்ள பின்னாடி உள்ள ரசத்துல ஏதாவது அழுக்கு பட்டுச்சுன்னா, தூசி பட்டுச்சுன்னா நம்ம முகமாக முடியுமா? இது ஸ்ட்ராங் ஆயிடும். மூன்றாவது பாருங்க, கருப்பை உள்ள குழந்தை. தன்னுடைய தாய் வயிற்றுல அந்த குழந்தை எவ்வளவு சேஃபா அடக்கமா கரெக்டா உள்ள போய் மாட்டிச்சு. இது துன்பகரமான செயல். இதெல்லாம் நம்ம அடுத்த அத்தியாயத்துல வர விரிவா படிப்போம். இது ரொம்ப பாவகரமான காரியம். இது அதுதான் பகவான் சொல்றாரு, இந்த மாதிரி துன்பப்படாதீங்க. ஒரு கருவுள்ள உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படும். ஏன்னா நாம சாப்பிட்டதே நாமளே குடிப்போம். நம்ம கழிவே நாமளே சாப்பிட்டுருக்கோம். அந்த குழந்தை தன்னோட தாய் கருவையில் இருக்கும் போது அது கழிவே அதுவே சாப்பிட்டு உள்ளே கிடக்கும். அது ரொம்ப கொடுமையான விஷயம். இதை பத்தி எல்லாம் வேற ஒரு கிளாஸ்ல அதை பத்தி விரிவா படிப்போம். சோ இந்த மாதிரி மூணாவது நிலைன்றார். மோகத்துல அதிகமா போயிட்டானா, காமத்துல அதிகமா போயிட்டான்னா, இந்த குழந்தை எப்படி தன்னோட தாய் வயிற்றுக்குள்ள கருவுள்ள எவ்வளவு சேஃபா இருக்கோ அந்த மாதிரி நாம துன்பமான காரியத்துல. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. நெருப்பு இருக்கும்போது கண்டிப்பா புகை வரதான் செய்யும். அது ஆரம்ப ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்லயே நம்ம பிடிக்கணும். அதான் சொல்றாரு, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளை உயிர்வாடிகளும் மறைக்கப்பட்டுள்ளன. இப்ப நம்ம அதுல இருந்து எவ்வளவு மீண்டு வரணும்னு பாருங்க. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்திரியாணி பரண்யாஹு இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தேஹ பரதஸ்துதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே. இந்த இடத்த சொல்றாரு பாருங்க, செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்ததுன்றார். செயலாற்ற செயல்கள், இந்த நம்ம செயல்படுறோம் இல்லையா, இந்த புலனை வச்சுன்னு கையை வச்சுன்னு காலை வச்சுன்னு வாயை வச்சுன்னு கண்ணை வச்சுன்னு காதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் புலன்கள். இதை செய்யும் போது செயலாற்ற புலன்களை விட உயர்ந்தது எது தெரியுங்களா? மனம். அந்த 5 விதமான குதிரை பார்த்தோமே அதெல்லாம் புலன்கள். அதோட உயர்ந்தது எது? மனம். அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்றது மனமா இருக்கு, கயிறா இருக்கு. அப்போ மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விட உயர்ந்தது. அப்போ அந்த கடிவாளத்தை பிடிச்சிருவேன் யாரு? புத்தி, அந்த சாரதியா இருக்கிறவர். அதுதான் உயர்ந்ததுன்றார். அப்போ மேலும் அவனே ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தவன். அப்போ புத்தியை விட உயர்ந்தது எது? அதி ஆத்மா, ஜீவாத்மா. அதி ஆத்மா சொல்றது ஜீவாத்மா, உள்ள இருக்கிற ஆத்மா. அதுதான் உயர்ந்தது. இந்த உடல் அழியக்கூடிய உடல். உள்ள இருக்கிற ஆத்மா அழியக்கூடிய, அது அழியாத ஆத்மா. அது திரும்ப அடுத்த உடலையோ இல்ல நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கேற்ற உடல் கிடைக்கும். நம்ம புண்ணியமே பண்ணிட்டோம், பாவம் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோம், அப்படி இருந்தாலும் பகவான் ஹரிநாமத்தை சொல்லி இறக்கம் தருவாயில பகவான் ஹரிநாமத்தை சொல்லும் போது கண்டிப்பா நம்ம எங்க போவோம்? பகவான் கிட்ட முக்தி தான் அடையும். நம்ம முக்கால்வாசி புண்ணியம் பண்ணியிருப்போம், கொஞ்சம் மாதிரி கால்வாசி தான் பாவம் பண்ணியிருப்போம். அப்ப நம்ம எங்க போவோம்? சொர்க்கம் போவோம், சிவலோகம் போவோம், பிரம்மலோகம் போவோம், பித்ருலோகம் போவோம், மகர்லோகம் போவோம். போனாலும் என்ன பண்ணுவோம்? அங்கன்னு தேத்தி விட்டுருவாங்க. நீங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணீங்களோ அந்த புண்ணிய காரியம் முடிஞ்ச உடனே இந்த 6 லோகமே, உயர் லோகத்துல 6 லோகத்திலுமே எல்லா புண்ணியம் முடிஞ்ச உடனே கீழே போடான்னு தட்டி விட்டுருவான். இந்திரன் முதல் தட்டி விட்டுருவான், இந்திரன் கீழே போடான்ட்டுருவான். கீழே திரும்பவும் இதே துக்காலயம் தான் நமக்கு. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 சக்கரத்துல நம்ம திருப்பி இந்த சம்சார கடல் தான் மாட்டிடும் இல்லைங்களா? இதுல இருந்து மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி பகவான் நாமத்தை சொல்லிட்டோம்னா வைகுந்தம் போகும். வைகுந்தம் போயிட்டோம்னா நமக்கு பிறவியே கிடையாது, பிறவியே கிடையாது. இந்த 6 லோகத்திலையும் போனீங்கன்னா திருப்பி நீங்க தான் வந்தாகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நம்ம என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கலாம், படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. துறவு பத்தி 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதாவது அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் நிஷ்காம கர்ம யுகத்திலையும் ஞான யுகத்திலும் பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். உண்மையான துறவுன்னா உடைமை உணர்வுல இருந்து விடுபட்டிருந்தல், அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டிருந்தல், செயல்களை நிறுத்துவதல்ல. இந்த சாராம்சம் மூலியமாக நம்ம படிச்சோம். அதே மாதிரி கற்பனை என்னன்னு படிச்சோம். உண்மை, அதாவது உண்மை பொய்யும் பற்றி படிச்சோம். பற்றின்மனை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன? பகவானை ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருக்குதான். கர்மகாண்டம் கர்ம யோகத்துல 10ல இருந்து 16 வரைக்கும் படிச்சோம். என்ன பார்த்தோம்? வாழ்வுக்கான 2 தேர்வுகள் சொல்லப்பட்டிருக்குது. வாழ்வுக்கான 2 தேர்வுகள், ஒண்ணு பாவம், இல்லைன்னா ஒரு புண்ணியம். பௌதிக மக்கள் எல்லாமே கர்மிகள் தான், நாம எல்லாமே கர்மிகள் தான் இல்லைங்களா? அப்ப கர்மகாண்டத்தின் மூலியமாக நாம செயல்படும் போது கர்ம யோகியா நம்ம செயல்பட ஆரம்பிக்கும். அப்ப கர்ம யோகியா செயல்படணும்னா
நிக்காம கர்ம யோகத்துல பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். அதை பத்தி நம்ம அழகா நம்ம படிச்சோம் சரிங்களா. அதாவது ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை 17ல இருந்து 35வது முறை பதம் வரைக்கும் படிச்சோம். உதாரணம் அமைப்பதற்காக நம்ம வாழ்க்கையே உதாரணம் தான் நமக்கு. அது எப்படி கட்டமைச்சு நம்ம கொண்டு போனோம். தனி மனித ஒழுக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். நாம அடுத்தவங்களோட நம்ம பிள்ளைகளை அந்த சமுதாயத்துல யாருக்கிட்டே நம்ம உபதேசம் பண்ணணும்னா நாம ஒழுக்கமா இருக்கணும். அதுக்கு அந்த ஒழுக்கத்தை நாம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. அப்பதான் அடுத்தவனுக்கு சொல்ல முடியும் நம்மளால. ரொம்ப தனி மனித ஒழுக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். உபதேசத்தின முன் தகுந்த ஒழுக்கத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. 36ல இருந்து 43வது பதம் என்ன சொல்லப்படுது பாருங்க. ஆன்மீக வாழ்க்கையில் மாபெரும் சவால் எது? காமம் தான். அந்த காமத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? எவ்வாறு சினத்தை நம்ம நண்பனாக்குவது? அதை நம்ம நண்பனாக்கணும். விரோதி ஆக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், தான் காமமா ஆயிடும். இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து விழுத்துவது? அப்போ புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். மனதை பகவான் ஹரிநாமத்தை சொல்ல வைக்கணும், ஜபம் பண்ண வைக்கணும். புத்தியை ஆன்மீக அறிவை ஈடுபடுத்தும். எப்படி வேதங்கள்ல படிக்கிறது, சாஸ்திரங்களை படிக்கிறது, பகவான் லீலையை படிக்கிறது, அவருடைய வைபவத்தை தெரிஞ்சுக்கிறது, வைபவத்தை படிச்சு நாமும் மேன்மை அடைய முடியும். அப்போ புத்தி கரெக்டான செயல்பாடு இல்லைங்களா. அவ காமத்தினோட 3 விதமான செயல்பாடு நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, நெருப்பில் சுற்றி உள்ள புகை, கண்ணாடியில் படிந்துள்ள தூசி, அதாவது கருகருப்பையில் உள்ள குழந்தை. ரொம்ப அழகா படிச்சோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்து பரணான பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தவருந்தே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.